ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலக்ய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा डिवोटीज। நேத்தி நீங்க ஃபர்ஸ்ட் டே அட்டன் பண்ணிருப்பீங்க, டே 1 அட்டன் பண்ணிருப்பீங்க. பகவத்கீதையில சாப்டர் 1 பார்த்திருப்பீங்க, அர்ஜுன விஷாத யோகம். ஓகேவா? அர்ஜுனன் வந்து அந்த போர்க்களத்துல, குருக்ஷேத்திர போர்க்களத்துல படைகளை கவனித்தல் அப்படிங்கிற அந்த சாப்டர் நேத்தி பார்த்திருப்பீங்க. மாதாஜி நடத்திருப்பாங்க. படைகளை கவனிக்கிறதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான் அவங்களுக்கு வந்து பார்த்த சாரதியா இருந்தாங்க, பார்த்தனுக்கு சாரதி. ஓகேவா? அந்த சேரியட்டுக்கு அவங்க தான் வந்து டிரைவ் பண்ணி கொடுத்தாங்க அர்ஜுனனுக்கு. அவங்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க நான் அந்த போர்க்களத்தை நல்லா கவனிக்கணும், படைகளை கவனிக்கணும். சோ 2 படைகளுக்கு நடுவுல கொண்டு போய் நீங்க நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பகவான் கொண்டு போய் படைகளுக்கு நடுவுல தன்னுடைய ரதத்தை நிறுத்துறாங்க. ரதம் அங்க ஸ்தாபனம் பண்ண உடனே அர்ஜுனன் வந்து 2 சைடும் பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு பலவிதமான யோசனைகள் அவங்களுக்கு மனசுல வருது. ஓகேவா? இவங்க வின் பண்றதுக்கான எல்லா சான்சஸும் இவங்களுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. அதெல்லாமும் இன்னைக்கு கிளாஸ்ல பார்த்திருப்பீங்க. டோட்டலா 9 ரீசன்ஸ் கொடுத்திருப்போம். ஓகேவா? பகவத்கீதையில பகவான் இவங்க சைடு இருக்கிறதே மெயின் ரீசன். யாரு? அர்ஜுனன் சைடு இருக்கிறது. பாண்டவர்களோட சைடுல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறதே பாண்டவர்கள் தான் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கான மெயின் ரீசன் அதுதான். அதை தவிர இன்னும் ஒரு 8 எக்ஸ்ட்ரா ரீசன்ஸ் சொல்லியிருப்பாங்க. அந்த போர் ஆரம்பிச்ச தினத்திலேருந்து, அது மோக்ஷத ஏகாதசி அன்னைக்கு அந்த போர் அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அந்த நாள் பகவானுக்கு உகந்த நாள். சோ அவங்க வச்சிட்டு இருக்கிற ரதம் வந்து அக்னி பகவான் கொடுத்தது. அப்புறம் அவங்களோட காண்டீபம், அர்ஜுனன் வச்சிருக்க காண்டீபம் வந்து அது சிறப்பு வாய்ந்தது. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ரீசனா பார்த்தோம் அப்படின்னா, தியக்த ஜீவிதா, எல்லாரும் எதுக்காகவும் தன்னை பத்தின எல்லா விஷயங்களையும் துறக்கக்கூடிய ஒரு வீரர்களை பாண்டவர்கள் சைடு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்குது. அப்புறம் கொடியில வந்து ஆஞ்சநேயர் இருந்தாங்க. ஓகேவா? அப்புறம் காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன் லக்ஷ்மி, பகவான் எங்க இருக்காங்களோ, விஷ்ணு எங்க இருக்காங்களோ அங்கதான் யார் இருப்பா? அதிர்ஷ்ட தேவதையும் இருப்பாங்க. சோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால பாண்டவர்கள் தான் ஜெயிப்பாங்கிறது உறுதியா தெரியுது. தெரிஞ்சாலும் கூட அர்ஜுனனோட மனசுல வந்து ஒரு கவலை ஒண்ணு வந்துருது. ஓகேவா? என்ன மாதிரியான கவலை அப்படின்னா, தான் எதிர்த்து யாரோட போட்டி போட போறோம், தான் எதிர்த்து யார் கூட சண்டை போட போறோம் அப்படிங்கும்போது எல்லாமே அவங்களுக்கு யாரா இருக்குது? உறவினர்களா இருக்கிறாங்க. தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருவா இருக்கிறாங்க. தன்னை வளர்த்த தாத்தா, தன்னோட பெரியப்பா, தன்னோட அண்ணன்மார்கள், அவங்களோட பசங்க, இந்த மாதிரி எல்லாமே ரத்த சம்பந்தப்பட்ட மக்கள் இருக்கிறத பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு குழப்பம் வந்துருது அர்ஜுனனுக்கு. அந்த குழப்பத்தினால அர்ஜுனன் என்ன செய்யறாங்க? 5 விதமான ரீசன்ஸ் கொடுத்தாங்க. ஓகேவா? நேற்று நடத்திருப்பாங்க. யாருக்காவது தெரியுமா? சொல்றீங்களா? 5 ரீசன்னால அர்ஜுனன் என்ன பண்ணிடுறாங்க? நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னோட காண்டிவத்தை ரதத்துல வச்சுட்டு கீழே உட்காந்துடுறாங்க. அந்த 5 ரீசன்ஸ் யாருக்காவது தெரியுமா? சொல்ல முடியுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நானே சொல்றேன். சரியா? நானே சொல்றேன். என்னென்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இருமனம், அதாவது இந்த போர்ல நம்ம கலந்துக்கிறோம், நம்ம இந்த போர்ல வந்து நம்ம வெற்றி பெறுவோம், வெற்றி பெறறதுக்கு சாத்தியங்கள் நிறைய இருக்குன்னு இப்பதான் லிஸ்ட் அவுட் பண்ணோம். அப்படி வெற்றி பெற்றாலும் கூட அந்த வெற்றி பெற்றது மூலமா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னா அது இருக்காது. சோ அது ஒரு டைலமாலேயே இருக்கிறாரு. ஓகேவா? அப்புறம் இது பாவ செயல்னு நினைக்கிறாரு. என்ன பாவம்? என்னோட தாத்தாவை, தன்னோட பெரியப்பா பசங்களை, இந்த மாதிரி இவங்களை எல்லாம் கொலை பண்றது, அந்த உயிர் கொலை பண்றது அப்படிங்கிறது பாவ செயல்னு நினைக்கிறாரு. ஓகேவா? இதனால இன்பம் கிடையாதுன்னு நினைக்கிறாரு. என்ன இது? எல்லாமே சொந்தக்காரங்க, அவங்க எல்லாரையும் கொண்டுட்டு நமக்கு வந்து இந்த ராஜ்யம் கிடைச்சது, நம்ம ராஜாவானோம் அப்படின்னா அதனால நமக்கு இன்பமா இருக்கும். இல்ல, இது வந்து நிச்சயமா நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது அப்படின்னு ஒரு
குழப்பம் வருது. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாரு. சோ இந்த மாதிரி 5 விதமான ரீசன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் நினைச்சிட்டு தான் அவர் என்ன செஞ்சுறாரு, காண்டிபத்தை கீழே வச்சுட்டு நான் போர் பண்ண மாட்டேன்னு குழப்பமான மனநிலையில உட்கார்ந்துடுறாரு. ஓகேவா? இப்ப இவரை என்ன பண்ணணும் பகவான் அப்படின்னா, இந்த செகண்ட் சாப்டருக்குள்ள பகவான் வந்து அர்ஜுனனுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நீ பண்ண போறது பாவ செயல் கிடையாது, உன்னுடைய கடமையை தான் நீ செய்ய போற. ஓகேவா? இது உன்னுடைய கடமையை நீ செய்யாம இருந்தாதான் அது என்ன பாவம். ஓகேவா? அப்புறம் நீ கொலை பண்ண போறேன்னு சொல்றது யாரு அப்படின்னா, உயிர் கொலை இல்ல, ஆத்மாவை நீ கொலை பண்ண முடியாது, உடலை மட்டும்தான் நீ துண்டிக்க போற. இந்த மாதிரி பல விளக்கங்களை கொடுத்து, அப்புறம் குடும்ப பாரம்பரியம் அழியாது, குடும்ப பாரம்பரியத்தை நீ காப்பாத்த போற. ஏன்னா நீ சண்டை போடாம நீ ஒதுங்கன அப்படின்னா உன்னதான் கௌரவர்கள் எல்லாரும் கேலி பேசுவாங்க, உன்னதான் மட்டமா பேசுவாங்க. அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அப்படின்னா அப்ப வந்து உலகத்தோட நிலைமை வந்து இன்னும் சீரழியும். பல குடும்பங்களோட பாரம்பரியம் வீணா போறதுக்கு நீயே ஒரு காரணம் ஆயிடாதன்னு எல்லாம் இவர் கேட்ட 5 விதமான குழப்பங்களுக்கான அத்தனை கேள்விகளுக்கும் விடையளிச்சு, உடல் வேற ஆன்மா வேற அப்படிங்கறத டிஃபரன்ஸ தெளிவா சொல்லி காமிச்சு, இப்ப எழுந்து எந்த ஒரு மயக்கமும் இல்லாம மன தெளிவோட நீ போரிடு அப்படின்னு சொல்லி அர்ஜுனனை தேத்தி அர்ஜுனனை ரெடி பண்றதுதான் என்ன அப்படின்னா செகண்ட் சாப்டர். ஓகேவா? செகண்ட் அந்த 2வது அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழு கீதையின் சுருக்கம். ஓகேவா? அதாவது ஃபுல்லா கீதா சம்மரைஸ். நீங்க 18 சாப்டர் படிக்கிறத விட இந்த ஒரு சாப்டர் நம்ம பார்த்தோம், புரிஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து பகவத்கீதையை முழுசா தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்கு சமமானது. ஓகேவா? இந்த கீதா சம்மரைஸ்ட் அப்படிங்கிறதுதான் கீதையின் உட்பொருள் சுருக்கம். இப்ப நான் வந்து ஷேர் பண்றேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்கிரீன் தெரியாதா பிரபு? சரி மாதாஜி, வரல. வரலையா? ஒரு நிமிஷம். வருதா? ஸ்டார்டட்னு வந்திருக்கு மாதாஜி, இன்னும் வரல. டிஸ்பிளே ஆகல ஃபுல்லா. நெட் ஸ்பீடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே. ஓகே மாதாஜி. வந்துருச்சா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. இப்ப நம்ம பார்க்க போறது அதாவது கீதையின் சாராம்சம். செகண்ட் சாப்டர் இதுதான், கீதையின் சாராம்சம். இது இந்த இந்த செகண்ட் சாப்டர் நம்ம ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டோம், நல்லா படிச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனா ஏத்துக்கிட்டது, அர்ஜுனனுக்கு கொடுத்த அத்தனை அறிவுரைகளும் அவங்க நமக்கு தான் வழங்கி இருக்கிறாங்க. அர்ஜுனனும் ஒரு கருவியா பயன்படுத்தி பகவான் யாருக்கு இந்த மாதிரி உடல் வேற ஆன்மா வேறங்கிற விளக்கங்கள் எல்லாம் யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னா நமக்கு தான், மக்களாகிய நமக்கு தான். ஒருத்தவங்களும் தனிப்பட்ட ஜீவாத்மா, ஒரு ஜீவாத்மாவுக்கும் தனித்தனி குவாலிட்டிஸ் இருக்குது. எல்லாரும் எதை மறந்தனால இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், பகவான மறந்ததுனால. சோ அவங்கள நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கான காரியங்களை செஞ்சுக்கிட்டு நம்ம பகவானுக்கு நித்திய தொண்டனா நம்ம இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால பகவானோட திருநாட்டை அடைய முடியும் அப்படிங்கிறதுதான் இந்த சாப்டரோட மைய கருத்து. இதுதான். ஓகேவா? சோ நம்ம இங்க வந்துடுறதுனால நம்ம என்ன ஆயிடுறோம், பகவானை மறந்துடுறோம். அது இல்லாம அவரை நினைச்சுக்கிட்டு அவருக்கான பகவத் தொண்டு டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம எப்பவுமே நம்மளை எக்யூப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நிச்சயமா ஒரு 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 எலிவேட்டட் சோலா நம்மளாலேயும் ஆக முடியும், பகவானோட லோகத்துக்கு நம்மளாலேயும் செல்ல முடியும் அப்படிங்கறத பகவான் இந்த இடத்துல நிரூபிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு செஷனுக்குள்ள போலாம். இது வந்து நம்ம மேங்களூர் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டயட்டிஸ் இவங்களுக்கு நம்மளோட பிரணாம்ஸ், நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுட்டு நம்ம இன்னைக்கான செஷனுக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் நம்மளோட ஃபுட் ஃபார் சோல். நம்மளோட ஆத்மாவுக்கு போடக்கூடிய உணவுங்கிறது என்ன, எப்படி நம்ம வயிற்றுக்கு உணவு போடுறோமோ அந்த மாதிரி நம்ம ஆன்மாவுக்கு போடக்கூடிய உணவுங்கிறது என்ன அப்படின்னா இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான். இது சைத்தன்ய மகாபிரபு மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கலியுகத்துல நம்ம செய்யக்கூடிய யஜ்ஞங்கிறது என்ன, நம்ம செய்யக்கூடிய செயல், நம்ம செய்ய வேண்டிய செயல், பிரிஸ்கிரைப்டு டியூட்டி இந்த கலியுகால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் தான். ஹரிநாம சங்கீர்த்தனம், பகவான் நாமாவை திருப்பி திருப்பி பாடுறதுதான். அதுக்கான ஒரு விஷயம்தான் என்ன அப்படின்னா அந்த மகாமந்திரம். இந்த மகாமந்திரத்தை நம்ம விடாம சொல்றது மூலமா நம்ம ஆத்மாவுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம், உணவு கொடுத்து கேட்கலாம். தொடர்ந்து ஆத்மாவுக்கு உணவு கொடுக்கறது மூலமா ஆத்மாவை நம்ம நரிஷ்மெண்ட் ஆக்கி நம்ம அதுக்கான கோலை நம்ம செட் பண்ணிடலாம். அப்பதான் ஆத்மாவுக்கு என்ன தெரியும், நம்ம தான் அதை வழி நடத்திட்டு போகணும். நம்ம திருப்பி பகவானோட கோலோக பிருந்தாவனத்துக்கு திரும்பி போகணும். நம்ம இங்க பௌதிக உலகத்துக்கு ஏதோ ஒரு செயல்னால நம்ம இங்க வந்துட்டோம், இங்கே உழண்டுகிட்டே இல்லாம நம்ம திருப்பி பகவான்கிட்ட போகணுங்கிற எண்ணத்தை ஆன்மாவுக்கு நம்ம எப்படி இந்த ஃபுட் ஃபார் சோல் இந்த மகாமந்திரம் ஜபம் செய்யறது மூலமா தான்.
சோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம மகாமந்திரம் ஜபம் தொடர்ந்து செய்வோம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 1 கதை சுருக்கம் நான் இப்ப சொன்னதுதான். என்னென்ன ரீசன்ஸ், அந்த 5 ரீசன்ஸ் கொடுத்து அர்ஜுனன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் போரிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இரக்கம் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா இரக்கம், கம்பேஷன். அவங்களுக்கு என்ன வந்துருச்சு, நம்மளோட தாத்தா, நம்மளோட துரோண ஆச்சாரியார், அப்புறம் நம்மளோட அண்ணா பசங்க, பெரியப்பா பசங்க எல்லாருமே தான் பார்த்து வளர்ந்தவங்க, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் தான் ஆப்போசிட் சைட்ல இருக்கிறாங்கிறது அந்த கம்பேஷனேட்ல என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா சண்டை போட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. பட் அந்த இரக்கம் என்ன தேவையில்லைன்னு பகவான் இப்ப சொல்லுவாங்க. அடுத்தது இன்பமின்மை, இவங்களை ஜெயிச்சு நமக்கு என்ன கிடைக்க போறது இல்ல, ராஜ்யம் கிடைச்சாலும் கூட அது இன்பமா எனக்கு இருக்க போறது இல்ல, அது துன்பத்தையே தரும். ரத்தக்கரை படிந்தது தானே, அவரை தாத்தாவை கொலை பண்ணறது மூலமா நான் அடையக்கூடிய எல்லா விஷயங்களுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ரத்தக்கரை படிஞ்சதுன்னு சொல்றாங்க. எல்லாமே பிளட் ஸ்டெயின்ஸோட இருக்கக்கூடியது. இது எப்படி எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு பகவான் கிட்ட அர்ஜுனன் கேட்பாங்க. முதல்ல ஒரு 6 ஸ்லோகத்துல எப்படி இருக்கும், அந்த செகண்ட் சாப்டரோட 6 ஸ்லோகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அவரோட கவலைகளையே தொடர்ந்து ஒரு ஸ்லோகத்திலயும் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து பாவச் செயல், பெரியவங்களை கொலை பண்றதுங்கிறது பாவச் செயல் சொல்றாங்க. குடும்பம் பாரம்பரியம் வீணா போயிட்டும்னு சொல்றாங்க. அடுத்தது டயலமாலே இருப்பாங்க, இருமணம், அதாவது கொல்றதா வேண்டாமா, நம்ம இந்த மாதிரி போர் புரியறதுனால நமக்கு நன்மை வந்து சேர போறது இல்லை அப்படிங்கிற ஒரு டிப்ளமேட்டிக் மைண்ட்லயே அவங்க இருக்கிறாங்க. அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள், இதெல்லாம் வந்து இந்த சாப்டர்ல வரக்கூடிய ஸ்லோகங்களுக்கு பகவானோட ஸ்லோகங்கள். இதெல்லாம் பகவான் உவாச்சன்னு வரும். எல்லாமே அர்ஜுனனுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பதில்கள். ஓகேவா? ஏன் அர்ஜுனன் போராடவில்லை, இதுல வந்து இரக்கம் அப்படிங்கிறதுக்கு வந்து கிருஷ்ணர் அவற்றை இதுல பாத்தீங்க அப்படின்னா ரீசன் கொடுத்திருக்கிறாங்க. அண்ட் தென் என்ன ஸ்லோகத்துல அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, அடுத்தது கிருஷ்ணருடைய பதில். ஓகேவா? இதுல வந்து ஸ்லோகத்தை விட்டுருவோம், ஸ்லோகம் நீங்க தனியா படிச்சு பார்த்தாதான் நமக்கு அது புரியும். ஒரு ஸ்லோகமா விளக்கம் கொடுக்கறதுக்கு நமக்கு டைம் இல்லை. சோ டைரக்டா நான் ஒரு ரீசன், அந்த ரீசனுக்கு பகவானோட பதில் என்னங்கிறத சொல்றேன். அர்ஜுனன் போராட விரும்பாததுக்கான ரீசன் இரக்கம்னு சொன்னதுக்கு பகவான் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாம் உடல் அல்ல. ஓகேவா? நீ யார கொலை பண்ண போற, பீஷ்மர அப்படின்னா பீஷ்மரோட உடலை தான் நீ அழிக்க போறியோ தவிர அவருடைய ஆன்மாவை நீ அழிக்க போறது இல்ல. ஓகேவா? அதனால இரக்கம் கொள்ள வேண்டாம். அடுத்தது இன்பமின்மை அப்படின்னு சொல்றதுக்கு, இல்ல இன்பம் கண்டிப்பா உண்டு. ஒண்ணு ஜெயிச்சா இந்த ராஜ்யத்துக்கு ராஜாவா இருக்கலாம், அல்லது தோத்து போய் போர்ல இறந்து போயிட்டு அப்படின்னா சொர்க்கத்துக்கு போகலாம். ஏன் சொர்க்கத்துக்கு போகலாம்னு சொல்றாரு அப்படின்னா கடமையை செய்ய சொல்றாரு. அர்ஜுனன் வந்து இஸ் கோயிங் டு டூ ஹிஸ் டியூட்டி. அவர் வந்து சத்திரியன். சோ அவரோட பிரிஸ்கிரைப்டு டியூட்டி என்ன அப்படின்னா போர் புரியறது. அதை பண்ணிட்டோம், நம்மளுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம், பகவானை திருப்திப்படுத்திடுறோம் தான் அர்த்தம். சோ நிச்சயமா நமக்கு பலன் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் அல்லது ராஜ்யம் கிடைக்கும் சொல்றாரு. அடுத்தது பாவ செயல் நினைக்கிறதுக்கு பக்தி செயல்பாடு பாவம் இல்லை. பக்தி செயல்பாடு என்ன, நம்ம விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறதுதான் என்ன அப்படின்னா நம்மளோட பக்தி செயல்பாடு, நம்மளோட டிவோஷன் சர்வீஸ். நமக்கு செய்யக்கூடிய சர்வீஸ் எல்லாமே கிருஷ்ணா கான்சியஸோட நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம செயல்பாடு எல்லாமே பக்தி செயல்பாடா மாறிடும். அது எப்படி பாவமாகும், அது பாவமா ஆகாது. இது ஒரு வியாபாரிக்கு அவங்க ஏதாவது சேல் பண்றாங்க அப்படின்னா அது அவங்களோட செயல், அவங்க அதை செய்ய வேண்டிய அவங்களோட கடமை, கர்மா. ஒரு சத்திரியனுக்கு கொலை பண்றதுதான் அவங்களோட கர்மா, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட செயல். அதை பக்தியோட அவங்க செஞ்சுட்டாங்கன்னா அதுல பாவத்துக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்றது. அடுத்து இருமணம், அர்ஜுனன் போராட விரும்பாததுக்கான 4வது இருமணம். திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். பதில் அர்ஜுனனோட இந்த ஒரு டிப்ளமேட்டிக் மைண்டுக்கு வந்து கிருஷ்ணரோட பதில் என்ன அப்படின்னா, எதையுமே செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டிட்டர்மைண்டா செய்யறோம். ஓகேவா? இதை நம்ம செய்யணும், இதை நமக்காக விதிக்கப்பட்டது, இதை பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த சேவை பகவானை திருப்திப்படுத்தும், நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது ஸ்திதாதிர் முனி. ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிறவங்க ஒரு சர்டைன் குவாலிஃபிகேஷன்ஸோட இருக்கக்கூடியங்க, சில குவாலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும். அவங்க எப்படி இருக்காங்க, எதுக்குமே வந்து கலங்க மாட்டாங்க, அதாவது லேமெண்ட் ஆகுமா, கவலைப்படாது அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருக்காது, எதை நினைச்சு சந்தோஷம் பட மாட்டாங்க, எல்லா நேரத்திலையும் நிதானமான புத்தியோட இருக்கக்கூடியவங்க. ஓகேவா? அவங்களோட மனநிலை எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கும், எதுக்காக அதிகமா கலங்க மாட்டாங்க. எப்படி மழை வெயில் அந்த மாதிரி இருக்கெல்லாம் அவங்கள வந்து காயப்படுத்தாதோ, அவங்களோட உடலை இது துன்பப்படுத்தாதோ, அந்த மாதிரி அவங்களோட மனசை வந்து ஒரு இன்பம் துன்பம், ஓகேவா, ஒரு நல்ல விதமான ஒரு விஷயங்கள் அவங்க மனசை கேட்டு அவங்க சந்தோஷப்படுறதோ அல்லது ஒரு கெடுதலான செய்தியை கேட்டு அவங்க துக்கப்படுறதோ எல்லா நேரமும் நிதான புத்தியுடையவர்களா இருப்பாங்க. அவங்க ஏன் அப்படின்னா அவங்க ஆழ்நிலையில எப்பவுமே பகவான தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர் அப்படின்னு அந்த மாதிரி ஆகணும்னு சொல்லி பகவான் சொல்றாங்க. ஸ்திதாதிர் முனி மாதிரி இருந்தோம் அப்படின்னா தீரா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அர்ஜுனன் தீரான்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா பகவத் சேவையில தொடர்ந்து ஈடுபட முடியும், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை தொடர்ந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான்.
குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போயிடும், அதாவது வர்ணசங்கரா அது வந்துரும், குடும்பத்தை கெடுத்துரும், நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சு போயிடும். அர்ஜுனன் வந்து வருத்தப்பட்டாங்க. அதுக்கு பகவான் சொல்றான் பதில், வர்ணசங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாய். இவங்க ஜெயிச்சு இவங்க வந்தாங்க மட்டும்தான், பாண்டவர்கள் வந்தாங்கன்னா மட்டும்தான் என்ன வர்ணசங்கராவை தடுக்க முடியும். கௌரவர்கள் வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, குலநாசத்தை தான் ஏற்படுத்துவாங்க. பல குடும்பங்களை கெடுக்கிறதுக்கு அவங்கதான் முன்மாதிரியா இருந்துருவாங்க. சோ அவங்க வராம இருக்கணும்னா நீ இந்த போர் புரியணும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் பதில் சொல்றாங்க. ஓகேவா மாதாஜி? 2.7 ஆச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2.7 மாதாஜி கார்பண்ய தோஷ் 2.7ங்களா மாதாஜி? எஸ் மாதாஜி, ஸ்கிரீன்ல இருக்கே. ஓகே. कार्पण्य दोषोपहत स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढसेताः यच्छ्रेयस्तान् निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं साधिमां त्वां प्रपन्नम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தரமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இது வந்து அர்ஜுனன் வந்து 2.7ல அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கேக்குறாங்க. இந்த ஸ்லோகத்துல கம்ப்ளீட்டா அர்ஜுனன் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கிருஷ்ணர் கிட்ட, பகவான் கிட்ட சரண்டர் ஆயிடுறாங்க, கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிடுறாங்க. இதுக்கு முன்னாடி 6th கொஸ்டின் வரைக்கும் அவங்க 6th ஸ்லோகா வரைக்கும் அவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னா, நான் கவலைப்படுவாங்க. அதாவது எப்படி அவங்களோட கவலை எப்படிங்கறத பகவான் சொல்லுவாங்க கேளுங்க. ஒரு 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 மனுஷன் வந்து தண்ணிக்குள்ள முழுகிற அந்த மனுஷனோட ட்ரெஸ் நனையுதே அப்படின்னு கவலைப்படுறதுங்கிறது எப்படி? ஓகேவா? தண்ணிக்குள்ள முழுகிற ஒரு ட்ரௌனிங் பர்சன் அவங்க வந்து முழுகுறாங்க அப்படின்னா அவங்கள பத்தி நம்ம கவலைப்படலாம், அதுவுமே நம்ம கையில இல்ல. ஓகேவா? நம்மளால முடிஞ்சா என்ன செய்ய முடியும், காப்பாற்ற முடியும். அவங்களோட ட்ரெஸ் நனையுதே, அவங்களோட ட்ரெஸ் பாழா போகுதே அப்படின்னு நினைச்சோம்னா அந்த கவலை வந்து எப்படி ஒரு இடியாட்டிக்கான திங். அந்த மாதிரி என்ன அப்படின்னா, இந்த போர்ல நான் போர் புரிய மாட்டேன், அவங்கள கொலை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது, அதாவது வெளிப்புற ஆடைக்காக கவலைப்படுறாங்க. நம்மளுடைய உடல்ங்கிறது என்ன அப்படின்னா ஆன்மாவுக்கான வெளிப்புற ஆடை தான். ஓகேவா? அந்த ஆடையை பத்தி என்ன பண்றாங்களாம், அர்ஜுனன் கவலைப்படுறாங்களாம். இதுதான் பகவான் சொல்றாங்க. ஒரு டைமும் அர்ஜுனன் வந்து எதை நினைச்சு கவலைப்படுறேன்னு சொல்லும் போதெல்லாம் பகவான் கொடுக்குற சாம்பிள்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து சத்திரியன். சோ சத்திரியனா இருக்கிறவன் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கவலைப்படக்கூடாது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்காக தான் பகவத்கீதையை அவர் சொல்றாரு, நீ இந்த மாதிரி கவலைகளை விட்டு ஒழிச்சுட்டு உன்னுடைய கடமையை நீ செய். இந்த கடமையை நீ செய்யறது மூலமா பாவச்செயலேன்னு நீ விடுபடலாம். அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் வேணும். பகவான் இதுல இருந்து சொல்ல வர்றது என்ன அப்படின்னா செல்ஃப் ரியலைசேஷன். தன்னை உணர்ந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா, ஆத்மா வேற, என் மனசுக்குள்ள இருக்கிற ஆத்மாங்கிறது வேற, இந்த உடல்ங்கிறது வேற அப்படிங்கறது புரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? இந்த தன்னை சித்தாதார் முனியில இருக்கிறவங்க யாரு அப்படின்னா தன்னை உணர்ந்தவரா இருப்பாங்க. செல்ஃப் ரியலைஸ்டு பெர்சன். செல்ஃப் ரியலைஸ்டுனா என்ன அப்படின்னா, தான் வேற, தன்னுடைய உடல்ங்கிறது வேற, தன்னுடைய ஆத்மாங்கிறது வேற. இந்த உடல் தான் எந்த கஷ்டத்தையும் படுதோ தவிர ஆத்மாவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டவங்க தான். ஓகேவா? சோ அது புரிஞ்சுக்கிற வரைக்கும், அந்த டிஃபரன்ஸ் தெரியற வரைக்கும் அந்த மெட்டீரியல் பாடியும் சோலும் ஒண்ணுதான் நினைச்சிட்டு நம்ம என்ன செய்யறோம், கவலைப்பட்டுக்கிறோம். சோ அதனாலதான் என்ன பண்றோம், எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ்க்காக நம்ம ஏங்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்கணும், நல்ல பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நமக்கு எப்ப வரும் அப்படின்னா, தன்னை உணராத நிலையில இருக்கும் போதுதான். எந்த ஒரு செயலையுமே நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு அந்த செயலுக்கான பலனையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம என்ன செய்ய வேண்டாம், இந்த பலனை பத்தி நம்ம எதிர்பார்க்காம அந்த ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் மேல டிட்டாச்சா நம்ம இருக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாலே அப்பவே நமக்கு என்ன தெரிஞ்சிடும், மெட்டீரியல் பாடி வேற, சோல் வேறன்னு தெரிஞ்சிடும். சோ இந்த ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சதுனாலே அந்த ஆத்மா என்ன ஆயிடுறாங்க, செல்ஃப் ரியலைஸ்டு ஆத்மாவா ஆயிடுறாங்க. ஓகேவா? சோ பகவான் வந்து இதெல்லாம் புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் அர்ஜுனனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையே கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அர்ஜுனன் வந்து நிச்சயமா எப்படிப்பட்ட நிதான புத்தி உடையவர் தான். அவருக்கு ஏன் இப்படி எல்லாம் ஒரு சோதனைகள் வருது, இப்படி எல்லாம் ஏன் அவங்க மனசு கலக்கப்படுறாங்க அப்படின்னா, நமக்கு இதை பத்தின தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக அர்ஜுனன் அந்த இடத்துல நிறுத்தி பகவான் நமக்கு சொல்றாங்கன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? இப்ப இந்த 7th ஸ்லோகால என்ன செஞ்சிடறாங்க, இந்த மாதிரி கருமித்தனமான பலவீனத்துல என்னோட இயல்புகளை எல்லாம் நான் இழந்து விட்டேன். அவங்களே சொல்லிடுறாங்க கருமித்தனமான பலவீனம். என்ன பலவீனம் அவங்க சொன்னாங்க,
அப்புறம் என்னோட சொந்தக்காரங்கள் எல்லாரையும் என்ன ஃபீல் பண்ண சொல்றீங்களேன்னு கேக்குறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா கருமித்தனம். தன்னை பத்தி, தன்னை சுத்தி உள்ளவங்களை பத்தியே நம்மளுடைய கவலைகள், நம்மளோட எண்ணங்கள் உழண்டுட்டே இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நமக்கான பலவீனங்கள். அதுவும் கருமித்தனமான பலவீனங்கள். இதை ஒரு மனிதன் என்ன பண்ணியாலும் விட்டு ஒழிக்கணும். ஓகேவா? சோ இதனால என்ன ஆயிடுச்சு, என்னோட இயல்பு என்னவோ நான் அதை இழந்துட்டேன். என்னோட இயல்பு என்ன, சக்தியனா போரிடணுங்கிறது தான் என்னோட இயல்பு. என்னுடைய கடமையை நான் மறந்துட்டு குழப்பம் அடைஞ்சு போய் நான் என்ன ஆயிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி குழப்பம், இப்படி ஒரு நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன். சோ நான் இப்ப உங்கள்கிட்ட கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிடுறேன். எனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிய வச்சு, எனக்கு நீங்க அந்த அட்வைஸ கொடுத்தீங்கன்னா நான் உங்களுடைய அறிவுரைப்படி நான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகி கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? இந்த ஸ்லோகம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இதுல அர்ஜுனன் வந்து இந்த ஸ்லோகா மூலத்துக்கு அதுக்கப்புறமேட்டுதான் ஃப்ரெண்டா இல்லாம கிருஷ்ணர பகவானை வந்து அவங்க வந்து ஒரு குருவா, ஆன்மீக குருவா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் எப்படி கூப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னா ஹே மித்ர, ஓகேவா, கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டு இருப்பாங்க. இதுக்கு மேலதான் அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவா வந்து அவங்களை ஏத்துக்கிறாங்க. இனிமேல் எப்படி இருக்கும் அந்த கான்வர்சேஷன் அப்படின்னா குரு சிஷ்யன், ஓகேவா, குருவுக்கும் சீரனுக்குமான ஒரு பேச்சுவார்த்தையா தான் இந்த சாப்டர்ல பாக்கி ஸ்லோகாஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும். ஓகேவா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. கிருஷ்ணர் என்பவர் யார்? ஆக்சுவலா வந்து பகவான் அப்படிங்கிறது யாருன்னா, பகவானை ரியலைஸ் பண்ணிருப்போமா? நம்ம எல்லாருமே பகவானை ரியலைஸ் பண்றதுக்கு தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். பகவான் ரியலைசேஷன்ங்கிறது மொத்தம் 3 விதத்துலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இமேஜ்ல இருக்கிறது என்னன்னு பாத்துடலாம். இது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆக்சுவலா இருக்கிறது என்ன அப்படின்னா, பின்னாடி இமேஜ்ல இருக்கிறது வந்து ஒரு தொடுவானம், இது கடல், அப்புறம் மேல் வானப்பரப்பு. அது ரெண்டும் எப்படி இருக்கு அப்படின்னா ஜாயின் ஆன மாதிரி இருக்கு. ஒரு செகண்ட் தூரத்துல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டும் வந்து ஒன்னோட ஒண்ணு டச் ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆக்சுவலா நம்மளோட டிஃபெக்டிவ் சென்சஸ்னால, டிஃபெக்டிவ் விஷன்னால நமக்கு அவ்வளவுதான் நம்மளுடைய கண் பார்வை. ஓகேவா? அதனால நமக்கு எப்படி தெரியுது, ரெண்டு தொட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது. பட் நம்ம அந்த கிட்டக போய் பார்க்க எப்படி இருக்குன்னா அது ஒன்னோட ஒண்ணு டச் ஆயிருக்காது. வானவெளிங்கிறது தனியா போயிட்டு இருக்கும், கீழே இருக்கிற நீர் பரப்புங்கிறது தனியா போயிட்டு இருக்கும். பட் நம்ம பார்க்கக்கூடிய இது கரெக்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஓகேவா? அது மாதிரி அந்த மரத்துல, இந்த உள்ள இருக்க இமேஜ் பாருங்க, மரத்துல ஒரு பச்சை கலர் கிளி உட்காந்துருக்கு. நீங்க ஒரே கிரீனா பாத்தீங்க அப்படின்னா அந்த மரம், லீஃப், அந்த கிளி எல்லாம், அது கையில வச்சுட்டு இருக்கிற ஃப்ரூட் எல்லாமே ஒரே கலர்ல தான் தெரியுது. பட் நம்ம கொஞ்சம் விஷன் இன்னும் கொஞ்சம் நம்ம கூர்ந்து உற்று நோக்கணும் அப்படின்னா அதுல கிளியா தனியா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? சோ இந்த டிஃபெக்டிவ் சென்சஸ் வச்சுட்டு நம்மளால என்ன செய்ய முடியாது அப்படின்னா, நம்மளோட பார்வைக்கு தெரிஞ்சதுதான், நம்ம பார்த்ததுதான் கரெக்ட், நம்மளால என்ன பண்ண முடியாது, ப்ரூவ் பண்ணவே முடியாது. அப்படிதான் பகவானே நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா இவங்க இப்படிதான் அப்படின்னு நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது. மொத்தம் 3 விதமா பகவானை ரியலைஸ் பண்ணிக்க முடியும்னு சொல்றோம். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சன் எப்படி ஒரு சூரியனை வந்து சூரியன், சூரிய ஒளி, அப்புறம் சூரிய வட்டம்னு 3ஆ பிரிக்கலாம். ஓகேவா? சூரியன் அப்படின்னா சூரிய கிரகம். ஓகேவா? அந்த சூரிய கிரகத்துக்குள்ளேயும் ஆத்மாக்கள் இருந்துட்டு இருக்காங்க, அங்கேயும் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ப்ரூவ் பண்ணப்பட்டது. ஓகேவா? அடுத்தது சூரிய வட்டம். அது ஓரளவுக்கு நம்ம குறுகி கண்ணை நம்மளோட விஷன் சென்ஸை நல்லா நம்ம ப்ராப்பரா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளால அதை ரியலைஸ் பண்ண முடியும். அது சூரிய வட்டம். அடுத்தது சூரிய ஒளி. அதை நம்ம வந்து ப்ராப்பரா விஷுவலைஸ் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது, நம்மளால ஃபீல் பண்ணவே முடியும் வெளியில பார்க்கும்போது. ஓகேவா? இந்த மாதிரி பகவானை 3 விதமா ரியலைஸ் பண்ண முடியும். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானா ரியலைஸ் பண்ணலாம். அது எப்ப பூரணமா நம்ம அவங்களையே லயிச்சு போய் அவங்கள்ட்டயே ஐக்கியமாயி அவங்களுக்கான டிவோஷனல் சர்வீசஸ் தொடர்ந்து பண்றது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானை பரிபூரணமா நம்மளால உணர முடியும், ஒரு உருவமா உணர முடியும். ஓகேவா? 4-handed பரமாத்மாவா உணர முடியும், அல்லது 2-handed கிருஷ்ணாவா உணர முடியும். ஓகேவா? சோ ஒண்ணு என்ன அப்படின்னா பகவானா ரியலைஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நமக்கு என்ன, அது பக்தி தொண்டு பகவத் இதுல நம்மளால இருக்க முடியல, நம்மளோட மனசை ஒருமித்து செலுத்த முடியல அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளேயே உரையக்கூடிய பரமாத்மாவை நம்மளால உணர முடியும். ஓகேவா? அதுவும் இல்லாதவங்க சில பேர் என்ன செய்வாங்க, அருவமா உணருவாங்க, ஒரு ஜோதியா உணருவாங்க. ஓகேவா? அது என்ன அப்படின்னா பிரம்மன் பேர். சோ எப்படி சன், அப்புறம் இந்த சூரியன், சூரிய வட்டம், சூரிய ஒளி அப்படிங்கிற மாதிரி பகவான், அடுத்தது பரமாத்மா, அடுத்தது பிரம்மன் ரியலைசேஷன். 3 விதமான ரியலைசேஷன் இருக்கு. பிரம்மன் யார் பண்ணுவா, அதாவது அது வெறும் பகவான் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா ஒரு ஒளி அப்படின்னு, பிரம்மன் அப்படின்னு அருவமா ஒருத்தவங்க யார் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து அப்பதான் பக்தி நிலையில, ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க, அப்பதான் பக்தி சேவையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பகவானை பத்தின உணர்வு அப்பதான் அவங்களுக்கு வந்திருக்கு. அந்த டைம் அவங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி, அவங்களோட கெப்பாசிட்டியை வச்சு அவங்க அந்த அளவுக்கு தான் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறவங்களை வந்து அந்த மாதிரி ரியலைசிங் கெப்பாசிட்டி உள்ளவங்களை இந்த மாதிரி 3ஆ பிரிக்கலாம். அதை நம்ம
இதுக்கு மேல அட்வான்ஸ் கிளாஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதுல சில இதெல்லாம் கோர்ஸ் எல்லாம் வரும். அதுல பாத்தீங்க அப்படின்னா கனிஷ்ட அதிகாரி, மத்தியம் அதிகாரி, உத்தம அதிகாரி 3ஆ பிரிப்பாங்க. அதாவது ஆரம்ப நிலை பக்தர்கள், நடுவுநிலை பக்தர்கள், இடைநிலை, ஓகேவா. அடுத்தது முதல் நிலை பக்தர்கள் 3ஆ பிரிப்பாங்க. வெறும் பகவானை வந்து ஒரு ஒளியா மட்டும் புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னா அவங்க வந்து ஆரம்ப நிலை பக்தர்கள். இல்ல அவங்களுக்கு வந்து 400 இருக்கும், ஓகேவா, அவங்க நம்ம மனசுக்குள்ள உரையிறாங்க, அவங்களுக்குன்னு உருவம் இருக்குது அப்படின்னு உணர்றவங்க யாரு அப்படின்னா இடைநிலை பக்தர்கள். அவங்களோட ரியலைசேஷன் கெப்பாசிட்டி வச்சு சூரிய ஒளி மட்டும் இல்ல, சூரியனுக்கு ஒரு வட்டம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இன்னொன்னு, சூரியன் கிரகம் அதுக்குள்ள நுழைய முடியும் அப்படிங்கிறவங்க அந்த அளவுக்கு அந்த ரியலைசேஷன் கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரணமான பக்தனுக்கு இருக்கும். அவங்க யாரு அப்படின்னா உத்தம அதிகாரின்னு சொல்லுவாங்க. அவங்கதான் என்ன, முதல் நிலை பக்தர்கள். அந்த முதல்நிலை பக்தர்களால கிருஷ்ணர் யாருங்கிறத ஸ்ட்ரைனா சொல்ல முடியும். ஓகேவா. இதெல்லாம் வந்து வேரியஸ் கேட்டகரிஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைஸ்டு பீப்புள். எப்படி எல்லாம் தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள் பகவானை எப்படி எல்லாம் உணர்வாங்கிறதுக்காக தான் இந்த 3 ரியலைசேஷன் சொன்னது. பிரம்மன், அடுத்தது பரமாத்மா, அடுத்தது பகவான். ஓகேவா. சூரியன், சூரிய வட்டம், சூரிய ஒளி, அதுக்கு ஈக்குவலண்டா மேப் பண்ணி இருக்கிறது என்ன அப்படின்னா பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன் அண்ட் பகவான் ரியலைசேஷன். மாதாஜி 2.1. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. எஸ் மேம், எஸ் மாதாஜி. தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தேரஸ்தத்ர ந முஹ்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அதாவது இது என்ன அப்படின்னா ஒரு அணு ஆத்மா வேற உடல் வேறங்கிறத சொல்றதுக்கான ஸ்லோகங்கள் இதெல்லாம் இப்ப சொல்றாங்க. தன்னை உணரும் நிலை அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, செல்ஃப் ரியலைஸ்டு பீப்புள். அவங்கதான் என்ன செய்வாங்க, ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து டிட்டாச் ஆகியிருப்பாங்க. அதாவது ஆத்ம நிலையை உணர்ந்தவர்கள். அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா தேகத்தை உடையவர். ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, பிறக்கிறாங்க, வளர்றாங்க, வளர்ந்து இளமை பருவம், அப்புறம் ஒரு யூத், அண்ட் தென் அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா வயதாகி முதுமை அடைஞ்சு, முதுமைக்கு அப்புறம் அவங்களுக்கு டெத் வரைக்கும் வருது. சோ இவ்வளவு ஸ்டேஜஸையும் ஒரு உடல் வந்து கறக்கும் போது அவங்க மனசுக்குள்ள இருக்கிற ஆத்மா அதே சைஸ் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு ஷேப் அப்படியே தான் இருக்கும், சைஸ் அதே தான் இருக்கும், அதோட குவாலிட்டி அதே தான் இருக்கும், அதுல எந்த சேஞ்சும் இருக்காது. ஓகேவா. சோ அந்த உடல் மட்டும்தான் என்ன ஆகுது அப்படின்னா குழந்தையில இருந்து சிறு வயசு, இளமை, முதுமை, அப்புறம் மரணம்னு ஒண்ணு அந்த பாடி தான் என்ன பண்ணுது, அந்த சேஞ்சஸ் எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணிட்டு போகுது. பட் ஆத்மாவுக்கு இட் டசன்ட் கோ த்ரூ எனி சேஞ்சஸ். அதுல எந்த ஒரு மாற்றமும் அது அடையாது. இதை யாருக்கு புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்திராதிர் முனி, தீரா அவங்க புரிஞ்சுப்பாங்க. நிதான புத்தியுடையவர். இவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி உடலடைய மாற்றம் ஆத்மாவுக்கு இல்லைங்கிறது தெரிஞ்சதுனால என்னைக்கு இருந்தாலும் இந்த உடல்ங்கிறது அழியக்கூடியதுதான். சோ இந்த கருமித்தனமான பலவீனம்னு சொன்னாங்கல்ல ஃபர்ஸ்ட், கற்பண்ய தோஷம் அப்படின்னா என்ன, கருமித்தனமான, அதாவது தன்னோட சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாத்தணும்னு அர்ஜுனன் என்ன பண்ணாங்க, போரிட மாட்டேன்னு சொன்னாங்கல்ல. அவங்க போரிடாம காப்பாத்துறதுனால மட்டும் பீஷ்மர் இன்னும் பல ஆண்டுகள் இருந்துட போறாங்களா? இல்ல. என்னைக்கோ ஒரு நாள் என்ன ஆயிட போகுது, அவங்களுக்கும் மரணம்ங்கிறது வரப்போகுது. இவங்க சண்டை போட்டு இவங்க கொலை பண்ணாம இருக்கிறதுனால அவங்களோட ஆயுளை வந்து நீட்டிக்க முடியுமோ தவிர அவங்கள மரணமற்றவர்களா என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. இது யாருக்கு தெரியும் அப்படின்னா சிதாரி முதலுக்கு தெரியும். நிதான புத்தியுடையவர்கள் இதனால கலங்க மாட்டாங்க. இந்த உடல் அப்படிங்கிறது, இந்த ஆத்மா பெற்ற இந்த உடல்ங்கிறது என்னைக்கோ ஒரு நாள் மரணத்தை சந்திச்சே தீரும். அதுக்காக இந்த உடல் அடையக்கூடிய மாற்றத்தை நினைச்சு அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஓகேவா. மாதாஜி 2.23. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. எஸ் எஸ். நைனம் சிந்தந்தி சஸ்தானி நைனந்தகதி பாவஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோச்சயதி மாருதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து ஆத்மா போன ஸ்லோகல போன வெர்ஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா உடல் எப்படி மாற்றம் அடைங்கிறது பார்த்தோம். இப்ப ஆத்மா எப்படி மாறாம இருக்குங்கிறத பாக்குறோம். ஓகேவா. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும்
துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஆத்மாவோட குவாலிட்டி சொல்றாங்க அந்த இடத்துல. ஆத்மா என்னெல்லாம் பண்ணாலும் என்ன ஆகாது, அழியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா ஆத்மாவோட சைஸ் எவ்வளவுன்னு பார்த்துப்போம். நம்மளோட ஹேர்ல 1/10,000 அதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு சின்ன சைஸ் தான் ஆத்மா. ஒரு உடலுக்குள்ளேயும் ஆத்மா உறையுது. அது பேர் அணு ஆத்மா. ஓகேவா? அந்த அணு ஆத்மாங்கிறத நம்ம சோல்னு சொல்றோம், ஸ்பிரிட் சோல். அந்த சோல் கூடயே இன்னொன்னு இருக்கிறது பேர் என்ன அப்படின்னா சூப்பர் சோல். அது தமிழ் எப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒண்ணு ஜீவாத்மா, அந்த சூப்பர் சோல்ங்கிறது பரமாத்மா. ஓகேவா? சோ நம்மளுடைய உடல், ஒரு மனிதன் ஒரு உயிர்வாழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த உயிர்வாழிங்கிறது ஒரு ஜட உடலால மூடப்பட்டிருக்குது. அந்த ஜட உடலுக்குள்ள 2 விஷயங்கள் உறையுது. ஒண்ணு என்ன அப்படின்னா ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. ஜீவாத்மாங்கிறது யாரு அப்படின்னா இந்த உடலை பெற்று வந்திருக்குல்ல அந்த ஆத்மா. ஓகேவா? அது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. இந்த ஜீவாத்மாவை பாத்துக்கிறதுக்காக அது கூடவே இருக்கிற ஆத்மா யாரு அப்படின்னா சூப்பர் சோல். அவங்கதான் பரமாத்மா, 4-handed விஷ்ணு. அவங்கதான். அவங்க என்ன செய்யறாங்க, எப்பவுமே இந்த ஜீவாத்மா என்ன பண்ணுதுங்கிறத பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஜீவாத்மாவுக்கு பரமாத்மாவோட அந்த ஒரு சம்பந்தம் இருக்கிறதுனால மேல இருந்தது, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருந்தது. இங்க பௌதிக உலகத்துக்கு நீங்க என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறியோ அனுபவிச்சுட்டு வான்னு ஃப்ரீவில் கொடுத்து பகவான் இங்க அனுப்பி விட்டாங்கல்ல. இங்க அந்த ஜீவாத்மா என்ன பண்ணிடுது, இங்க இருக்கிற இந்த மாயையினால கட்டுப்பட்டு இங்க இருக்கிற மெட்டீரியல் சுகங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எதை மறந்துடுறோம் அப்படின்னா பகவானை மறந்துடுறோம். நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம திருப்பி எங்க போகணுங்கிற விஷயத்த கம்ப்ளீட்டா மறந்துட்டு இங்க இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள்லயே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்மள அதுலயே என்டாங்கிள் பண்ணிக்கிட்டு அதுலயே நம்ம சுழண்டுகிட்டே இருக்கோம். அதுலயே உழண்டு மறுபடியும் இங்க பர்த் டெத்துங்கிற இந்த சைக்கிள்குள்ள நம்ம வந்துடுறோம். இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா செல்ஃப் ரியலைசேஷன் இல்லாதவங்கன்னு அர்த்தம். இந்த ரியலைசேஷன் உள்ளவங்க என்ன செய்யறாங்க, இந்த பர்த் டெத் சைக்கிள்குள்ள மாட்டிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, நம்ம எப்படியோ தவறி இங்க வந்தாச்சு, பகவான் நம்மள இங்க அனுப்பி விட்டாங்க. ஏன்னா பகவான் அவங்கதான் கண்ட்ரோலர், அவங்கதான் மெயின்டைனர். ஓகேவா? ஆனாலும் அவங்க நம்மளுடைய ஆசையை அவங்க புறக்கணிக்க மாட்டாங்கல்ல. அதுக்காக நீ போய் மெட்டீரியல் வேர்ல்டுல அனுபவிச்சுட்டு வான்னு சொல்லி நம்மள இங்க அனுப்பி விடுறாங்க. அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாத்தோடையும் தான் நம்ம இங்க வரோம். ஓகேவா? பகவானுக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்குன்னா அது எப்படி அப்படின்னா பகவானுக்கும் நமக்குமான குவாலிட்டி ஒண்ணு, பட் குவான்டிட்டி தான் வேற. எப்படி ஒரு ஃபயருக்கும் ஒரு ஃபயர் அந்த ஸ்பார்க்குக்கும் என்ன டிஃபரன்ஸோ அதே டிஃபரன்ஸ் தான் சூப்பர் சோலுக்குமான டிஃபரன்ஸ். ஓகேவா? பகவானுக்கும் நம்மள மாதிரி இருக்கிற சோலுக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 பேருமே ஒரே குவாலிட்டி உள்ளவங்க தான். நெருப்பும் தொட்டா சுடும், நெருப்பு பொரியும் தொட்டா சுடும். ஓகேவா? பட் நெருப்பு பொறி என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப கொஞ்ச நேரத்திலேயே அது என்ன ஆயிடும் அப்படின்னா அதோட அந்த குவாலிட்டியை இழந்துடும். ஓகேவா? ஏன்னா அது ரொம்ப சின்ன குவான்டிட்டிங்கிறனால. எக்ஸ்கியூஸ் மீ மாதாஜி, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். நான் கிளாஸ் கண்டினியூ பண்றேன். கேக்குதுல? ஸ்கிரீன் தெரியுது? ஸ்கிரீன் தெரியுதா? எல்லாம் ஓகே மதன். ஓகே, கண்டினியூ பண்றேன். குவாலிட்டி எப்படி இருக்கும், ஒரு சூப்பர் சோலுக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரியான குவாலிட்டிஸ் தான், பட் குவான்டிட்டி வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா டிஃபரன்ஸ் இருக்கும். நம்ம ஆனா அதை என்ன பண்ணிடுறோம், இங்க வரும்போது அது எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டு ஆக்சுவலா நம்மளோட எதுக்காக இந்த பௌதிக உலகத்துக்கு வந்தோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம எதுக்கு வந்தோம் அப்படிங்கறத மறந்துட்டு இங்கே இருக்கிறது மூலமா இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது. ஓகேவா? சோ ஆனா எப்ப நம்ம பகவானை உணர்றோமோ, எப்ப செல்ஃப் ரியலைஸ் பர்சனா மாறுறோமோ அப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிருது, நம்ம பகவான் நாமாவை சொல்லி டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா நம்ம திருப்பி பகவானோட இருப்பிடத்துக்கே நம்ம திரும்பி போயிடலாம் அப்படிங்கிற விஷயம் அப்பதான் நமக்கு தெரிய வருது. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்திதாகர முனி நிதான புத்தி உடையவர்களுக்கு என்ன விஷயம் புரியுதுன்னு நான் சொல்லிடுறேன். அவங்களோட ஆத்மாங்கிறது என்ன அப்படின்னா எதாலையும் அழிக்க முடியாது, எந்த ஆயுதத்தாலையும் துண்டிக்க முடியாது, என் நெருப்பால எரிக்க முடியாது, அப்புறம் நீரால் நினைக்க முடியாது. ஓகேவா? இது எல்லாமே உடல் படக்கூடிய துன்பங்கள். அதை நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா ஆத்மாவும் அந்த துன்பங்களை படுதுன்னு நம்ம நினைச்சுக்கிறது மூலமா இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு இம்ப்ரெஷன் நம்ம மனசுல உருவாகிறது மூலமா தான் ரெண்டுத்தையும் ஒண்ணுன்னு நம்ம கனெக்ட் பண்றோம். பட் ஆத்மாவுக்கான குவாலிட்டிஸே என்ன அப்படின்னா அது எதாலையும் அழியாதது. அப்ப உடல் ஒண்ணத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஆத்மாங்கிறது உடல் அழிஞ்சு விட்டு எங்க போகும்னு பார்த்தா அது இந்த உடலை பெற்றிருக்கும் போது இந்த உடல் என்ன மாதிரி கர்மங்களை செஞ்சதோ அதுக்கேற்ற அடுத்த உடல் கிடைக்குமா அங்க போயிடும் அந்த ஆத்மா. ஓகேவா? சோ இந்த ஜென்மால
என்ன மாதிரியான கர்மாக்களை நம்ம செய்யறோமோ அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரியான உடல் வந்து அடுத்த பிறவியில கிடைக்கும். அங்க அந்த ஆத்மா டிரான்ஸ்பர் ஆயிடும். சோ ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா மைக்ரேட் ஆயிட்டே போகுது. ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மைக்ரேட் ஆயிட்டே போகுது வித்தவுட் எனி டேமேஜ். அது எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம. அப்ப எங்கதான் பிரச்சனை இருக்குன்னா உடலுக்கு மட்டும்தான். சோ யாராவது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை நம்ம கில் பண்றோம், ஒருத்தவங்களை துன்புறுத்துறோம் அப்படின்னா ஆன்மாவை கில் பண்ணவே முடியாது, ஆன்மாவை துன்பப்படுத்த முடியாது. உடலுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனைகள்ங்கிறது வரும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. Mataji 2.36. Yes, Mataji. Yes, Mataji. अवाच्य वादांश बहून् वदिष्यन्ति दवाहिताः निन्तन्तस्तव सामर्थ्यं तदो दुःखतरं नुहिम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? பகவான் இப்ப அர்ஜுனன் கிட்ட சொல்றாங்க, அவனுக்கு இன்பம் இல்லை, இந்த மாதிரி இந்த எதிரிகளை கொல்றதுனால எனக்கு இன்பம் வரப்போறது இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதுக்கான பதில், உண்மையான பதில் என்ன அப்படின்னா இதுதான். என்ன அப்படின்னா, இவர் வந்து கோழை, அர்ஜுனன் வந்து கோழை. சண்டை போடுறதுக்கு போர்க்களத்துல தன்னை எதிர்த்து போர் புரியறதுக்கு தைரியம் இல்லாம என்ன செஞ்சிடறாங்க, போர்க்களத்தை விட்டு ஓடிட்டாங்க. அப்படிங்கிற மாதிரி அவப்பெயர் தான், அவச்சொல் தான் என்ன வருமா, அர்ஜுனன் மேல வரும்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. சோ உனது எதிரிகள் வந்து உன்னுடைய திறமையை நிந்திப்பார்கள். நீ வந்து நல்ல போர் வீரன் கிடையாது, பயந்துட்டு நீ போர் செய்யாம போயிட்ட அப்படிங்கிற மாதிரி உன்னுடைய செயல் மூலமா அவங்க என்ன மாதிரியான கன்க்ளூஷனுக்கு வருவாங்க அப்படின்னா, உன்னுடைய இரக்கத்தை பார்க்க மாட்டாங்க, பயந்துகிட்டு நீ போயிட்டேன்னு பார்ப்பாங்க. சோ இதுதான் என்ன உண்மையான துன்பம். ஓகேவா? இன்பம் இல்லை அப்படின்னு சொன்னது என்ன, துன்பம். அதுதான் மிகுந்த துன்பத்தை தரக்கூடியது. சோ இந்த மாதிரி நீ இருக்கக்கூடாதுன்னு பகவான் இந்த இடத்துல உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? மத்தாஜி 2.37. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. 37 माताजी. 37. हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा मोक्षसे महिं तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. சொல்றாங்க பகவான் அர்ஜுனன் கிட்ட. நீ இதுல வந்து அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு என்ன கிடைக்க போகுது, ஓகேவா, இந்த மாதிரி நான் சண்டை போடுறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு அவங்க பட்ட கவலைக்கு அவங்க அடுத்த பதில் கொடுக்குறாங்க. நீ வந்து இந்த போர்ல உன்னுடைய விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சு நீ சக்திரியனா போர் புரிஞ்ச அப்படின்னா, நீ தோற்கடிக்கப்பட்டாய், நீ கொல்லப்பட்டாய் அப்படின்னாலும் உனக்கு என்ன கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும். ஏன்னா நீ உன்னுடைய கடமை என்னவோ அதை செஞ்ச. அவ்வளவு வெற்றி பெற்ற அப்படின்னா இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அந்த ராஜ்ய பதவி உனக்கு கிடைக்கும். சோ ரெண்டுமே என்ன அப்படின்னா உனக்கு ஹாப்பினஸ் தரக்கூடிய விஷயம்தான். அதனால இதுல எந்த விதமான மனக்கலக்கமும் அடையாம உறுதியோட எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு பகவான் இந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. இது என்ன அப்படின்னா, அவங்க சொன்ன ஒரு ரீசனுக்கும், நான் போர் புரிய மாட்டேன்னு சொன்ன ஒரு ரீசனுக்கும் பகவான் கொடுக்கிற பதில்கள் தான். இந்த என்ன அப்படின்னா பகவான் வந்து அர்ஜுனனை சமாதானப்படுத்தி கொடுக்கக்கூடிய பதில்கள் தான். இதுதான் சொல்றது இமேஜ். நான் சொன்ன அந்த இதோட வந்து இமேஜ் இதுதான். கிருஷ்ணா சொல்றாங்க, நீ எழுந்து போரிடுவாயாக. அப்படி நீ போர் புரிஞ்ச அப்படின்னா ஒண்ணு சொர்க்கலோகத்துக்கு போகலாம், தோத்துட்ட இறந்து போயிட்ட அப்படின்னா சொர்க்கத்துல போய் நல்ல பதவியில உட்காரலாம், பகவானோட நீ இருக்கலாம், அல்லது நீ இது ராஜ்யத்தை ஆளலாம், இந்த பூவுலகத்தை ஆளக்கூடிய அந்த ஒரு சான்ஸ் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் அவனை அர்ஜுனனை போர் புரியறதுக்கு திருப்பி தூண்டுறாங்க. ஓகேவா? மத்தாஜி 2.40. यस माताजी. எஸ் மேம். नेहाभिक्रमणासोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அதாவது எந்த முயற்சி, அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி. அர்ஜுனன் இந்த இடத்துல என்ன முயற்சி எடுத்தாகணும் அப்படின்னா, சத்திரியனா இருந்து போர் புரியணும், தன்னுடைய கடமையை தொடர்ந்து செய்யணும். ஓகேவா? கடமையை செய்யறது அப்படிங்கிறது, செயல்களை செய்யறதுங்கிறதே மொத்தம் 3 டைப்ஸ் இருக்குது. அதாவது செயல்களை விதிக்கப்பட்ட கடமைகளை செய்தல்னு ஒண்ணு இருக்குது, அடுத்து தீய செயல்களை செய்தல்னு ஒண்ணு இருக்குது, அல்லது செயலற்ற தன்மைன்னு ஒண்ணு இருக்குது. ஓகேவா? இந்த 3 விஷயமான செயல்கள் இருக்குது. விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறது அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா, அதுதான் நேச்சர், அதுதான் செய்யக்கூடிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா அவங்களுக்கு அவங்க செய்யணும். அதுல 3 வழிகள் இருக்கு. அதை எந்த குணத்துல இருந்து செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பாவ விளைவுகளோ புண்ணிய விளைவுகளோ கிடைக்கும்.
இன்னொன்னு என்ன அப்படின்னு செயலற்ற தன்மை, தனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யாம அப்படியே இருக்கிறது. ஓகேவா? அதுவும் என்ன அப்படின்னா கூடாது. ஓகேவா? இன்னொன்னு தீய செயல்கள், தனக்குன்னு விதிக்கப்பட்ட செயலை எப்படி செய்யணுமோ அதுக்குன்னு ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கும்ல, இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் அந்த விஷயங்களை செய்யணும்னு இருக்கு. அந்த பிரின்சிபல்ஸ் இல்லாம அதை வயலேட் பண்ணிட்டு தப்பான விஷயங்களை செஞ்சு தனக்கு மட்டும் லாபம் வர மாதிரி செய்யறது என்ன அப்படின்னா தீய செயல்கள். சோ ஒரு செயலை வந்து 3 விதமா பிரிக்கிறாங்க, அகர்மா, விகர்மா அண்ட் கர்மான்னு. ஆனா பகவான் சொல்றாங்கன்னா கர்மா பெஸ்ட், அதாவது செயல்களை செய்ய. எப்படி இங்க இந்த இமேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஹனுமான் என்ன பண்ணாங்க, அவங்களோட வால்ல வந்து தீ வச்சு விட்டாங்க. ஒரு நகரத்தை எரிக்கிறதுங்கிறது தவறான செயல் தான். ஆனா அந்த செயலை அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா ராமபக்தியில செஞ்சாங்க. பகவான் ராமபிரானுக்காக ஹெல்ப் பண்றதுக்காக ஓகேவா? சோ அவங்க செய்யக்கூடிய செயல் தவறான செயலா இருந்தாலும் கூட அவங்க செஞ்சது பக்தி செயல். எப்படி அப்படின்னா பகவானுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவங்க பண்ணக்கூடியது. சோ என்னாச்சு, ஒரு சிறு இழப்பு அந்த நகரமே தீயில அழிஞ்சு போச்சு. பட் அது எப்படி இருந்தது அப்படின்னா சீதா தேவிய ஒரு பயங்கரமான பயத்துல இருந்து காப்பாற்றக்கூடியதா இருந்தது. ஒரு ஆபத் பாந்தவனா அந்த இடத்துல யார் தெரிஞ்சா அப்படின்னா ஹனுமான். ஓகேவா? சோ இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து குறைவா இருந்தாலும் கூட அது கிருஷ்ணா கான்சியஸோட செஞ்சோம், பகவான் மேல அது நம்மளோட நினைப்ப வச்சுக்கிட்டு நம்ம அந்த செயலை டிவோஷனல் சர்வீஸா செஞ்சோம். செய்யக்கூடியது எல்லாமே சர்வீசஸ் தான். அந்த சர்வீஸை நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா லைட்டா டிவியேட் பண்ணி டிவோஷனல் சர்வீஸா மாறும். அப்படி மாத்தணும் அப்படின்னா நிச்சயமா அதுல என்ன இருக்காது, குறைவு இருக்காது, இருக்காது. ஏன் அப்படின்னா அது எல்லாமே எதுக்கு சம்பந்தப்பட்டதாயிடுது அப்படின்னா பகவானோட ரிலேட்டடான ஆயிடுது. ஓகேவா? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட சம்பந்தப்பட்டதாயிடுது. இந்த உலகத்துல நம்ம இருந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் என்ன அப்படின்னா முழுசா நம்ம செஞ்சு முடிச்சாதான் அதோட பலன் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயலையுமே செஞ்சு பாருங்களேன், கம்ப்ளீட்டா நம்ம முடிச்சோம்னாதான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளால என்ன செய்ய முடியும், ஒரு பலனை அடைய முடியும். பாதியில செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல நமக்கு என்ன அப்படின்னா பாதிக்கு போட்டு அந்த இழப்பு தான் நமக்கு என்ன வேஸ்டா போகுது, முடிவு அவுட்கம் இருக்கும் வராது. பகவானோட ரிலேட் பண்ணி பாருங்களேன், நீங்க செய்யக்கூடிய செயலை ஒரு டிவோஷனல் சர்வீஸா செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்ன விஷயம் நம்ம செஞ்சிருந்தா கூட அது நமக்கு என்ன வராது, இழப்பு வராது, குறைவு வராது. இந்த ஜென்மால இந்த பிறவியில நம்ம டிவோஷனல் சர்வீஸை செஞ்சுட்டு நம்மளோட மரணம் ஏற்பட்டா கூட இது இருக்குல்ல, நம்ம செஞ்சக்கூடிய இந்த டிவோஷனல் சர்வீசஸ் இருக்குல்ல, இது என்ன பண்ணும், நம்மள அடுத்த பிறவியில ஒரு நல்ல இடத்துல நம்மள கொண்டு போய் வைக்கும். நம்ம செய்யக்கூடிய புண்ணிய கர்மாக்களால நம்ம அடுத்த ஜென்மால நம்ம எப்படிப்பட்ட இடத்துல ஒரு நல்ல அந்தனர் குடும்பத்திலேயோ, சிறந்த படிப்பறிவு உள்ள குடும்பத்திலேயோ, சிறந்த செல்வந்தர் குடும்பத்திலேயோ அல்லது சொர்க்குலகத்திலேயோ நமக்கு இடத்தை வாங்கி கொடுக்கும். சோ இந்த முயற்சிங்கிறது என்ன, இந்த எண்டவருங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள். இந்த முயற்சியில குறைவு ஏற்படாது, இழப்பு ஏற்படாது. ஆனா என்ன, ரொம்ப பயத்துல இருந்து நம்மள அது காப்பாத்தும். ஓகேவா? இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறதுனாலதான் ஒரு மனிதன் ஒரு ஆத்மாங்கிறது என்ன ஆறாங்க அப்படின்னா நிதான புத்தியோட மனிதர் ஆறாங்க. ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிற குவாலிட்டிக்காக தான் இது எல்லாத்தையும் கொண்டு வராங்க. ஒரு விஷயமா ஒரு வேர்சஸும் எதை சொல்லுது அப்படின்னா நிதான புத்தியுடையவரோட குவாலிட்டியை நம்ம கொண்டு வந்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளோட குவாலிட்டிஸ் எல்லாம் நம்மளோட மனசுல நம்ம ஏத்துக்கணும். ஓகேவா? சோ நான் ஏற்கனவே சொன்னேன், நம்மளோட குவாலிட்டி எதுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னா சூப்பர் சோலுக்கு ஈக்குவலண்ட் தான். பகவானோட குவாலிட்டியை கொண்டுதான் நம்ம இங்க வந்திருக்கிறோம். பட் நம்ம இங்க வந்து என்ன ஆயிடுறோம் அப்படின்னா மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்னால கம்ப்ளீட்டா நம்ம இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை மறந்துட்டு இந்த விஷயங்கள்லயே நம்ம உழண்டுட்டு இருக்கிறோம். இதை விட்டுட்டு வெளியில வந்தோம்னாதான் செல்ஃப் ரியலைஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி செல்ஃப் ரியலைஸ் பண்ணோம்னாதான் சிதாதிர் முனிங்கிற அந்த ஒரு கண்டிஷனை ரீச் பண்ண முடியும், அட்டைன் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 2.47 ஓகே மாதாஜி. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹே துர்புர் மா தே சங்கோஸ்த கர்மணி. ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்னதுதான் இது. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. இது பகவான் எகெயின் கொடுக்கிற ஒரு அட்வைஸ். யாருக்கு? அர்ஜுனனுக்கு. நமக்கு தான் இன்டைரக்டா அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. உனக்கு விதிக்கப்பட்ட நமக்குன்னு விதிக்கப்பட்ட பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் எதா இருந்தாலும் இந்த மெட்டீரியல் நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம செய்யணும். பட் நம்ம எதுல இருந்து டிட்டாச் ஆயிருக்கணும் அப்படின்னா அது வருது இல்ல, அவுட்கம் வருது இல்ல, நம்ம செய்யற அந்த செயலோட அவுட்கம் வருது இல்ல, அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த ஃப்ரூட்டி ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க கூடாது. ரிசல்ட் நமக்கு சாதமா வரும் அப்படின்னு கூட நம்ம என்ன நினைக்க கூடாது. ஓகேவா? அதுல நமக்கு என்ன ரைட்ஸ் கிடையாது.
செய்யக்கூடிய செயலுக்கு மட்டும்தான் நமக்கு ரைட்ஸ் உண்டு, அதை மட்டும்தான் செய்யணும். ஆனா செயலோட பலன்கள் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை எதிர்பார்க்க கூடாது. அதாவது ஆத்மா அப்படிதான் பார்க்குமா. ஆத்மாவுக்கு வந்து அதோட குவாலிட்டிஸ் சொல்லும்போது இதுலயே ஒரு ஸ்லோகம் வரும், இந்த செகண்ட் சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் வரும். ஆத்மாவோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா அவ்யக்தோயம், அச்சிந்தியோயம், அவிகாரியோயம்னு வரும். ஓகேவா? அது என்ன அப்படின்னா அந்த ஆத்மாவை வந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, கண்ணால பார்க்க முடியாது. அது எப்படி இருக்கும், என்ன சைஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்மளால இமேஜினேட் பண்ணி பார்க்க முடியாது. அப்புறம் அவிகாரியோயம் அது வந்து நம்மளால பார்த்து அது எப்படி இருக்கும், நம்மளால அதோட சைஸ் குவாலிட்டி எல்லாம் என்ன அப்படிங்கறது குவாலிட்டியாவது தெரியும், என்னங்கிறது தெரியாது. பட் அதை வந்து இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது அதோட சைஸ் என்னங்கிறது. அப்புறம் அது வந்து சேஞ்சும் ஆகாது, ஒரே மாதிரியான நேச்சரோட தான் அது இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி என்ன செய்யறாங்க அப்படின்னா தன்னுடைய மனசை கட்டுப்பாடு வச்சிருக்கு, தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை மட்டும் செய்வாங்க. அதனாலதான் அவங்களை வந்து என்னன்னு சொல்றோம் அப்படின்னா தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள்னு சொல்றோம். ஓகேவா? அதாவது ஆத்மாவோட குவாலிட்டி என்னவோ அதை நிதான புத்தியோடவர்களும் எடுத்துக்கிறாங்க. ஆத்மாவோட குவாலிட்டி சேஞ்சஸும் வராது, மாற்றம் இல்லாதது. இந்த விஷயங்கள் எல்லாம் யாருக்கு பொருந்தது அப்படின்னா நிதான புத்தியுடையவர்களுக்கு, தீரர்களுக்கு பொருந்தது. ஓகே, 3 விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. தீராவோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறது என்னன்னா அந்த ஆத்மாவோட குவாலிட்டி என்னவோ அதுதான் தீராசோட குவாலிட்டிஸ். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் என்னாதே. நம்ம ஒரு செயலை செஞ்சிடுறோம், அதனால நம்ம அடைய வேண்டாம், பலனை நம்ம எதிர்பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி பலன் எப்படி இருந்தாலும் கூட அதுக்கு காரணம் நீ தான் நினைக்காத. ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறோம், அதுல வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நான் தான் வின் பண்ணேன் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஓகேவா? ஏன்னா அதுக்கு நம்ம மட்டும் காரணமா இருக்க முடியாது. இது எல்லாத்தையும் சாட்சியா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பகவான் தான் அதுக்கு காரணம். ஏற்கனவே ஒரு சொல்லிட்டு நடுவுல டிஸ்டர்பன்ஸ்ல விட்டுட்டேன் டிவோட்டீஸ். ஆக்சுவலா என்ன அப்படின்னா அந்த ஒரு மரத்துல 2 பறவை உட்காந்துருக்க மாதிரி ஒரு இமேஜ் இருக்குன்னே பார்த்தோம். அதுல ஒரு பறவை என்ன அப்படின்னா பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது, இன்னொரு பறவை என்ன அப்படின்னா எந்த பழத்தையும் சாப்பிடாம அப்படியே அதை வந்து வேடிக்கை மட்டும் பார்த்தது. ஓகேவா? அந்த சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறது தான் யாரு அப்படின்னா சூப்பர் சோல், அவங்கதான் பரமாத்மா. நம்ம மனசுக்குள்ள உட்காந்து இந்த சோல், ஸ்பிரிட் சோல் என்ன பண்ணுதுங்கிறத சாட்சியா இருந்து ஒரு செகண்டும் கவனிச்சுட்டு இருக்கவங்க யாரு அப்படின்னா பரமாத்மா. அவங்க நம்ம மேல எப்பவுமே என்ன ஒரு நம்ம மேல ஒரு போக்கஸ்டா தான் இருக்கிறாங்க. பட் அந்த பழத்தை சுவைக்கிற அந்த பறவை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் என்ன அப்படின்னா அணு ஆத்மா, அதாவது ஜீவாத்மா. அதுதான் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆத்மாங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஜட உடல்ங்கிறது தான் மரம். நம்ம ஆன்மா பெற்றிருக்கல இந்த உடல், இது தான் என்ன அப்படின்னா இது இந்த மரத்துல இருக்கிற பழங்கள் என்ன அப்படின்னா நமக்குன்னு தோன்றக்கூடிய ஆசைகள் இருக்கு பாத்தீங்களா, நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருக்குது இந்த உலகத்துல, அதெல்லாம் தான். அது எல்லாத்தையும் சுவைச்சுக்கிட்டு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே எப்பவுமே எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மா இருக்குது. ஜீவாத்மாவை யாரு எப்போது சதா சர்வ காலமும் யாரு நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னா பரமாத்மா நோட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த பழங்களை சுவைக்கிற அந்த விஷயத்தினால ஜீவாத்மா ஒரு செகண்ட் கூட திரும்பி பரமாத்மாவை பாக்குறது கிடையாது. எப்ப பாக்குது அப்படின்னா ரொம்ப பிரச்சனைகளுக்கு அப்புறமா, இல்ல யாராவது ஒருத்தவங்க சொல்றது மூலமா. இப்ப நம்ம பகவத்கீதையை படிக்கிறது மூலமா பகவானை ரிலேஸ் பண்ணணும், புரிஞ்சுக்கணும், கிருஷ்ணா பகவான்னா யாரு, அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. யாரோ ஒருத்தவங்க இனிஷியேட் பண்ணி விடுறாங்கல்ல, அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் திரும்பி பாக்குறோம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு நம்ம கொஞ்சம் திரும்பி பாக்குறோம். நம்ம எங்கேருந்து வந்து நம்மளோட ஆரிஜின் என்ன அப்படிங்கறத நம்ம இப்பதான் யோசிக்கிறோம். அந்த கண்டிஷன் வரும்போதுதான், அந்த கண்டிஷன் எப்ப வரும் அப்படின்னா ஒரு ஆன்மீக குரு கிடைச்சாங்கன்னா வரும். ஓகேவா? சோ அதை சொல்றதுக்காக தான் நான் இதுக்கு போனேன். ஒரு ஆன்மீக குருங்கிறது முக்கியம். இப்ப இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு கிடைச்ச குரு யாரு, ஸ்பிரிச்சுவல் கைடு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஓகேவா? சோ எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக குரு அவங்களை கரெக்டா கைட் பண்றது மூலமா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய கடமைகளை மட்டும் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கடமை செஞ்சதுக்கான பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த பலன் கிடைச்சதும் தன்னாலதான் நினைக்க மாட்டாங்க. சோ ஒரு கம்ப்ளீட் பெர்ஃபெக்ட் கைட ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னாதான் அவங்களோட கைடன்ஸ்னால நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா நிதான புத்தி உடையவர்களா ஆகலாம். ஓகேவா? அந்த குவாலிட்டி நம்ம எப்ப ரீச் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு குரு நமக்கு கிடைச்சாருனாதான். குருவோட ஒரு அட்வைஸ் இருந்தது அப்படின்னா நிச்சயமா யாராலுமே என்ன செய்ய முடியும், எலிவேட்டட் சோல் ஆக முடியும். எப்படி அர்ஜுனனுக்கு பகவான் கிடைச்சாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் யாராவது ஆன்மீக குருவை நம்ம மனசுல ஏத்துக்கிறது மூலம். மணமக்கள்லாம் யாரு அப்படின்னா பக்தி வேதாந்த பிரபுபாதா, அவங்கதான். அவங்களோட புக்ஸ் தான் நம்ம படிக்கிறோம், அவங்களோட கிளாஸஸ் தான் நம்ம அட்டென்ட் பண்றோம். சோ அவங்கள நம்மளோட குருவா ஏத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க சொன்னபடி அவங்களோட இந்த பகவத்கீதையில அவங்களோட பொருளுரைகள்லாம் இருக்குல்ல, அதை படிச்சோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு விளக்கமா தெரிய வரும்.
ஸோ கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அவங்க சொன்னதுதான் இந்த இது. நம்ம வந்து கடமையை செய்யணும், கடமையை செஞ்சுட்டு அதோட பலன் மேலதான் பற்றுதல் வைக்க கூடாது. அதுக்கு பதிலா என்ன செய்யாம இருக்கணுமா, கடமையை செய்யாமல் இருக்காதீங்கன்னு சொல்றாங்க. இது என்ன, அக்கர்மா இருக்காது. ஓகேவா, அக்கர்மா அப்படின்னா நீ வந்து செயலற்ற தன்மை, செயலற்ற தன்மையில இருக்கக்கூடாது. இதை பகவானே விரும்ப மாட்டாங்க. செயலற்ற தன்மையில இருக்கலாம், ஞானிகளா இருக்கிறவங்க இருப்பாங்க. ஓகேவா, ஆனா இந்த மாதிரி மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல இருக்கிறவங்க பௌதிக உலகத்தை சார்ந்து தன்னும் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய இதை பத்தின அப்படின்னா கடைகள் தொடர்ந்து செய்யணும். செஞ்சு பலனை மட்டும் டிட்டாச்சா இருந்தோம், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல நம்மளோட எண்ணங்களை வைக்காம இருக்கணும். அதுதான், அதாவது கர்ம காண்டா மூட்ல இருங்க. அதை விட அந்த மூணு மூட்ஸ் அடுத்தடுத்த தேர்ட் சாப்டர்ல படிக்கும் போது 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் படிப்போம். அப்ப வந்து இந்த கடமைகளையும் அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சரையும் ஒன்னா மிக்ஸ்அப் பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரி கடமைகள், அப்ப மறுபடியும் கடமைகள் பிரியும். ஓகேவா, சோ இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கடமையை செய்யணும், நம்ம அதோட பலனை எதிர்பார்க்க கூடாது, பலன் மேல பற்றுதல் வைக்க கூடாது, பட் கடமையே பற்றுதல் இல்லாம செய்யக்கூடாது. இது புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மதேஜி 2.41. yes Mataji. 4:1 Mataji. 4:1 Mataji. व्यवसायात्मिका बुद्धिरेकेह गुरुनंदन बहुशाखाह्यनंदा च बुद्धयो व्यवसायिनाम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விவசாயாத்மிகா புத்திர் அப்படின்னா என்ன, கிருஷ்ண உணர்வுல வந்து ஒரு பக்குவ நிலையை அடையலாங்கிற ஒரு நம்பிக்கை. ஓகேவா, கிருஷ்ண உணர்வுல இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய கடமைகள் மேல நம்ம பற்றுதல் வைக்காம கடமையை செய்வோம், பலன் மேல கண்டிப்பா பற்றுதல் இருக்காது. அதாவது கடமைகள் மேல நம்ம பற்றுதல் வைக்க கூடாது, பட் கடமையை செய்யணும், செஞ்சுட்டு அதனால வரக்கூடிய அந்த அவுட்கம் மேல பற்றுதல் வைக்க கூடாது. இந்த 3 விஷயங்கள் நான் உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்றேன். இந்த 3 விஷயங்கள்லயும் ஒரு பக்குவ நிலை நமக்கு அடையணும் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம், அந்த ஒரு நம்பிக்கை, அதுக்கு பேருதான் அந்த விவசாயாத்மிகா புத்தர். ஓகேவா, இவ்வழியில் எல்லோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். ஓகேவா, அதான் நிதான புத்தி, திடமான உறுதி. அவங்களுக்கு ஒரு டிட்டர்மைண்டா இருப்பாங்க அவங்க. இவர்களது லட்சியம் ஒன்றே, குரு வம்சத்தின் செல்வனே உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. ஓகேவா, சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம செயல்களை செய்யணும், செயலோட பலன் மேல பற்றுதல் வைக்காம செய்யணும். செயல் மேல பற்று இல்லாம இருந்தாலும் கூட தொடர்ந்து செயல்களை செய்யறது மூலமா நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளோட கோலை ரீச் பண்ண முடியும். இதுல இந்த இமேஜ் அதுக்காக தான் கொடுத்திருக்கிறாங்க. துரோணாச்சாரியர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து போர் பயிற்சி, வில் பயிற்சி சொல்லி கொடுக்கும் போது இந்த எல்லாரும் மரத்தை பார்த்தாங்க, மரத்தோட கிளைய பார்த்தாங்க, அதுல உட்காந்து இருக்கிற ஈகளை பார்த்தாங்க. பட் அர்ஜுனனுக்கு மட்டும் என்ன தெரிஞ்சது, அதோட கண்ணு பர்டிகுலரா தெரிஞ்சது. போக்கஸ்டா இருந்தாங்க, டிட்டர்மைண்டா இருந்தாங்க. அதனாலதான் அவங்க சிறந்த வில்வித்தையாளரா ஆனாங்க. ஓகேவா, அதனால நம்மளோட லட்சியத்தை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு குரு சொல்ற மாதிரி, அதுக்குதான் நான் சொன்னேன் ஸ்பிரிச்சுவல் குருங்கிறது வேணும். ஓகேவா, ஒரு ஆச்சாரியர் நமக்கு எப்படி நம்மளை வழி நடத்துறாங்களோ அவங்க சொல்ற மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்மளோட மனசும் உறுதியுள்ள மனதா ஆயிடும். ஆனா இந்த மாதிரி உறுதி இல்லாதவங்க, அவங்களோட அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கிளைகளை கொண்டது. அதாவது என்ன பண்ணுவாங்க, ஒரு மரம், அந்த மரத்தை வளர்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அதோட வேருக்கு தண்ணி ஊத்தினா போதும். அதை விட்டுட்டு அதோட இலைக்கு தண்ணி ஊத்துறது, பூவுக்கு, காய்க்கு, அதோட ஸ்டெம்முக்கு, இந்த மாதிரி தனித்தனியா தண்ணி ஊத்தணும்னா என்ன ஆகும், அந்த வாட்டரிங் த பிளான்ட்ங்கிறது வேஸ்ட். இன்னொன்னு அது செழிப்பா நரிஷ் ஆகி அது வளராது. ஓகேவா, ஆனா ஒரே செயல் என்ன செஞ்சிடலாம், அதோட வேருக்கு டைரக்டா தண்ணி ஊத்திடலாம். நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ் வித் கிருஷ்ணா கான்சியஸ், அதை மட்டும் டைரக்டா பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட மனசு உறுதியுள்ள மனசாயிடும். அதை விட்டுட்டு டெமிகாட்ஸ் எல்லாம் வணங்குறது அல்லது வேற பல செயல்களை மாத்தி மாத்தி செய்யறது, இதெல்லாம் நமக்கு விதிக்கப்பட்ட கடமை தானே, இதை பகவான் தானே செய்ய சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம மற்ற செயல்களை செய்யறது கான்சியஸ் இல்லாம. புரியுதா, ஆனா கான்சியஸோட நம்ம அந்த செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அந்த செயல் மேல நம்ம பற்றுதல் வைக்க வேண்டாம், ஆனா பகவான் மேல பற்றுதல் வச்சுட்டு அந்த செயலை செய்யறது மூலமா பகவான் திருப்தி அடைஞ்சிடறாங்க. நம்ம என்ன நினைச்சு அந்த செயலை செஞ்சோமோ அதுக்கான பெர்ஃபெக்ட் அவுட்கம் நமக்கு அவங்க கொடுத்துருவாங்க. ஓகேவா, இதுதான் 2 பேருக்குமான வித்தியாசம். நிதான புத்தி உடையவர்களுக்கும் உறுதியற்ற புத்தி உடையவர்களுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவங்க என்ன செய்யறாங்க, மரத்தோட வேற விட்டுட்டு மத்த இடத்துல மத்த எல்லாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் மன உறுதி உடையவர்கள் என்ன செய்வாங்க, மரத்தோட வேருக்கு டைரக்டா தண்ணி ஊத்துற மாதிரி பகவானோட தொண்டு, பகவானோட நினைப்பிலேயே செய்வாங்க. அவங்கதான் நம்ம இந்த கடமையை செய்ய சொன்னாங்க, சோ அவங்களோட கான்சியஸ்ல நம்ம இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு செய்யறது மூலமா அவங்களுக்கான பகவானை திருப்திப்படுத்திட்டு அவங்களுக்கு அதோட பலனையும் அவங்க அனுபவிச்சுக்கிறாங்க. ரைட்டா.
சித்தார்த்த முனி இவ்வளவுனா நம்ம பார்த்த அந்த கேரக்டர், அந்த நிதான புத்தியுடையவர். அவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். உணர்ச்சிகளை திருப்தி சென்ஸ் கிராட்டிபிகேஷன் சொல்லுவாங்க. அதாவது நமக்குன்னு சென்சஸ் இருக்குல்ல, நம்ம எல்லாம் என்ன ஒரு பாடிலி இதை எடுத்துட்டு நம்ம வந்துட்டோம். ஓகேவா? சோ நமக்கு என்ன அப்படின்னா நிறைய உறுப்புகள் நிறைய இருக்குது. அது எல்லாமே ஃபீலிங்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம திருப்திப்படுத்துற வகைக்கு நம்ம அதை செய்யணும். ஒரு கண் அப்படின்னா அந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான சில விஷயங்களை காட்டணும். வாய் அப்படின்னா அந்த வாய்க்கு சிறப்பு நல்ல சாப்பாடு ஒண்ணு கொடுக்கணும். ஓகேவா? நம்ம அதை திருப்திப்படுத்துறதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நாட் இன்ல மெட்டீரியல் இந்த மோடுல இல்லாம ஸ்பிரிச்சுவல் மோடுல நம்ம எல்லாத்தையும் நம்ம திருப்திப்படுத்தணும். ஓகேவா? பேச்சு எப்படி இருக்குன்னா, இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அவர்களோட பேச்சு எப்படி இருக்கும்னா, அவங்க எதுக்காகவும் கவலைப்படாம, எதுக்காகவும் பயப்படாம, கோபப்படாம, நிதானமா, எந்த ஒரு பாதிப்பும் அவங்கள்ட்ட இருக்காது. நல்ல பாதிப்பும் இருக்காது, தீய பாதிப்புகளும் அவங்களோட பேச்சுல இருக்காது. எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. ஆமை என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எப்பவுமே தன்னோட ஓட்டுக்குள்ளேயே தன்னோட உடலை சுருக்கிக்கிட்டு இருக்கும். எப்பவுமே அது என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னுடைய ஓட்டுக்குள்ள அது சுருங்கியேதான் இருக்கும். அது வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ்க்கு அப்புறம் கூட அது வெளியில வராது. அந்த மாதிரி என்ன பண்ணிக்கணுமோ ஒரு ஞானி மாதிரி. ஓகேவா? அந்த மாதிரி தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதுக்குன்னு உள்ள என்ன வேலையோ அதை மட்டும் இது செஞ்சுக்கிட்டு ஒரு ஆமை இருக்கிற மாதிரி அந்த நிதான புத்தியுடையவர்களும் இருக்கிறாங்க. எப்படி நடந்து கொள்கிறான்? ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. அவங்களுக்கு என்ன இருக்காது? ஆசை இருக்காது. பாவத்துக்கு தந்தை யாருன்னு ஒரு கதை உண்டு. ஓகேவா? பாவத்தின் தந்தை யார் அப்படின்னா, பாவத்தோட தந்தை யார் யாருன்னு ஒருத்தவங்க கேட்டுட்டே இருப்பாங்க. கடைசியில அவங்களுக்கு விடை கிடைக்கும். ஆசை, பேராசை மட்டும்தான் பாவத்துக்கு தந்தைங்கிற ஒரு பதில் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கதை உங்களுக்கு டைம் இருக்கும்போது சொல்றேன். சோ அந்த ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை யாரு வாழுறாங்களோ அவங்கதான் வந்து சிதாதிர் முனி. 2.55 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜாஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்டஹ ஸ்தித பிரக்ஞஸ்ய தோச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போதும் ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்காக எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகிறானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். அதாவது தன்னுடைய மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சி, அதாவது நம்ம பாடிலி ஃபீச்சர்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக செய்யப்பட்டதுதான். நம்ம மெட்டீரியல் வேர்ல்டோட நம்மளோட பாடிலி ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நல்ல சாப்பாடு கொடுக்கணும். ஓகேவா? கண்களுக்கு நல்ல விருந்தளிக்கணும், வாய்க்கு விருந்தளிக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் எப்படி இருக்கும்னா, மெட்டீரியல் அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸை எதிர்பார்த்தே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் என்ன அப்படின்னா, மனசுல கற்பனை பண்ணி பார்ப்போம், அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த புலனுகர்ச்சியை அடைஞ்சிடணும், நம்மளோட சென்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்தது. ஓகேவா? அந்த ஆசைகள் எல்லாத்தையும் துறந்துடணும். அந்த ஆசைகளை திறந்துட்டு தூய்மையான மனதோட தனக்குள்ளேயே நினைச்சு டிவோஷனல் சர்வீஸ்ல தன்னில் நிலைப்படுகிறான், தன்னில் திருப்தி அடைகிறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தான் மனசுக்குள்ள யாரு இருக்கா? ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனை கேட்டுட்டு பகவான் தன்னை பாக்குறாங்கிற வந்து போக்கஸ்டான மைண்ட்ல அவங்க இருந்தாங்க அப்படின்னா, அவங்க எப்படி இருப்பாங்க? ஸ்பிரிச்சுவலா அவங்க எலிவேட் ஆயிடுறாங்க. ஓகேவா? அந்த ஆசைகளை துறக்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னா ஹரிதாஸ் தாக்கூர். இந்த கலியுகத்துல கிருஷ்ணாவோட பியோர் டிவோட்டியா இங்க வந்தவங்க. ஏன்னா இந்த புலனுகர்ச்சியில அடிமைப்பட்டு போனவங்கிறது நாட் ஒன்லி நம்ம மாதிரி ஜீவாத்மாக்கள் மட்டும் இல்ல, அடிமையானாங்க ஒரு சமயத்துல, பிரம்மா அடிமையானாங்க. சோ எல்லாருமே இதுல என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, ஒரு டைம் இன்னொரு புலனுணர்ச்சிக்கு அடிமை ஆகிறவங்கதான். என்ன ஆயிடுறாங்க? புலனுணர்ச்சிக்கு அடிமையாகி அதனாலதான் கார்த்திகேயன் பிறக்கிறாங்க. ஓகேவா? முருகன் பிறக்கிறதுக்கு ரீசன் அதுதான். இந்த மாதிரி எலிவேட்டட் சோழரே என்னறாங்க அப்படின்னா புலனுணர்ச்சிக்கு அடிமையாகிறாங்க. பட் ஹரிதாஸ் தாக்கூர் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தாசி பெண் வந்து அவங்க வந்து மாத்தணும் போது கூட அவங்க ஹரே கிருஷ்ணா பகவான் விடாம சொல்றது மூலமா அந்த பெண்ணை என்ன செஞ்சிடறாங்க? எலிவேட்டட் சோலா அவங்க மாத்திடுறாங்க. ஓகேவா? அப்ப அவங்களுக்கு என்ன இருந்திருக்கு அப்படின்னா, அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ங்கிற அந்த விஷயத்த கம்ப்ளீட்டா என்ன பண்ணிடுறாங்க, அத கம்ப்ளீட்டா தொடச்சு எரிஞ்சுட்டு அவங்க தன்னோட ஆசைகள் எல்லாத்தையும் துறந்துட்டு
தூய்மையான மனசோடு பகவானை எந்நேரமும் நினைச்சுக்கிட்டு இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நல்ல புத்தியோடையும் ஸ்திரமான புத்தியோடையும் இருக்கிறதுனாலதான் அவங்களால என்ன செஞ்ச முடிஞ்சது, அந்த கட்டுப்பாடு அந்த ஒரு விஷயத்த அவங்களால இருக்க முடிஞ்சது. ஓகேவா? அவங்களோட தூய்மையான மனம் எப்பவுமே அவங்க பகவானோட கான்சியஸ்ல தான் இருந்துட்டு இருந்தாங்க, தெய்வீக உணர்வுல தான் அவங்க நிலை பெற்றவங்க இருந்தாங்க. அது என்ன ஆகல, மாயைக்கு ஆகல. மாயால என்டர் ஆயிட்டோம் அப்படின்னாலே நம்ம இப்ப என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம், ஏன்னா இந்த சிற்றின்பம் என்ன பண்ணுது, போட்டுரும். சின்ன விஷயம் கூட நம்மள என்ன பண்ணிடும், தூண்டிடும். ஓகேவா? அதை செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு தூண்டுதலை எது கொடுக்கும் அப்படின்னா இந்த சிற்றின்பத்துல இருக்கிற விஷயங்கள். இதை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு ஆரம்பிச்சோம்னா நம்ம கம்ப்ளீட்டா பகவானை மறந்துடுவோம். இதை எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட்டா நம்ம என்ன பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணிக்க தெரிஞ்சுக்கணும். அந்த கண்ட்ரோல் பண்ணதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் யாரு அப்படின்னா ஹரிதாஸ் தாக்கூர். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை பகவான் சொல்றாங்க. சோ யார் ஒருத்தவங்க இந்த புலனுகர்ச்சிங்கிற அந்த ஆசையை கம்ப்ளீட்டா விடுறாங்களோ அவங்கதான் தூய்மையான மனசுடையவங்களா இருப்பாங்க. அவங்கதான் எப்பவுமே தெய்வீக உணர்வுல நிலை பெற்றவங்களா இருப்பாங்க. ஒன்னோட ஒண்ணு எப்படி கனெக்ட் ஆகுதுங்கிறத இப்ப சொல்ல வரோம். ஆசையை துறக்காம இருந்தோம்னா காமம் வரும், காமம் வந்தா கோபம் வரும், கோபம் வந்தா வீழ்ச்சி வரும் அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் ஒண்ணு இருக்குது. அதை சொல்றதுக்காக தான் இந்த ஸ்லோகாஸ். மாதாஜி 2.62. எஸ் மாதாஜி. ध्यायतो विषयान् वंशः संगस्ते सुभजायते संगात् संजायते कामः कामात् क्रोधो विजायते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் அந்த மாதிரி, அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ், நம்ம அது மேல நம்மளோட ஆசைகளை வைக்கிறதுனால மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். ஒரு டைம் நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் நம்ம அடையணும்னு நினைச்சிட்டு செய்யறோம், இந்த ஃப்ரூட் ரிசல்ட்னால நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைச்சிருது. நம்ம அதை விட்டுறோமா, நெக்ஸ்ட் டைம் அதுக்கு போவோம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் போவோம், நம்ம கம்ப்ளீட்டா அதுக்குள்ள போய் என்ன ஆயிடும், என்கிராஸ் ஆகி போயிடுறோம். நம்மளோட கம்ப்ளீட் டோட்டல் பாத்தே லைஃப் என்ன ஆயிடுது, அந்த வழியா போயிடுது, சேஞ்ச் ஆயிடுது. சோ நம்மளால அதுல இருந்து திருப்பி நம்மள ரெட்ரீவ் பண்ணி நம்மளால பழைய வழிக்கு வர முடியாத அளவுக்கு நம்ம அதுல என்கிராஸ் ஆகி போயிடுறோம். ஓகேவா? சோ அதனாலதான் பகவான் சொல்றது என்ன அப்படின்னா, கடமையை செய்ய, ஆனா பலனை எதிர்பார்க்காம செய்ய. அப்படி பலனை எதிர்பார்க்கனாலும் கூட புலநோக்கு பொருட்கள் மேல ஆசை வைக்காத. அதாவது புலநோக்கு பொருட்கள்லாம் என்ன அர்த்தம்னா நம்மளோட சென்சஸை கிராட்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள், புல நுகர்ச்சி பொருட்கள். இதை சிந்திக்கிறதுனால மனுஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா திருப்பி அதே செயல திருப்பி செய்யணுங்கிற அந்த எண்ணத்தை வளர்த்துக்கிறாங்க. அந்த பற்றுதல் வளர்ந்தது அப்படின்னாலே காமம் வளருதுன்னு, காமம்னா அதிகமான ஆசைன்னு அர்த்தம். அந்த காமத்திலிருந்து கோபம் தோன்றுது. ரொம்ப அதிகமான ஆசை ஒருத்தவங்களுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அதுலயே தீவிரமா இருப்பாங்க. அது கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்ஸ் ஒரு லெவல்ல என்ன ஆயிடுது, அவங்களுக்கு கோபம் வந்தது. சோ அது என்ன கொண்டு வீழ்ச்சியில கொண்டு போய் விடுது, அழிவுல கொண்டு போய் விட்டுறது. சோ எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் என்ன அப்படின்னா பற்றுதல். சோ அட்டாச்மெண்ட்டை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே என்ன ஆகுது, காமம் குறையுது, கோபம் குறையுது, அதனால வீழ்ச்சி அடைய மாட்டோம். சோ டிட்டாச்சா இருன்னு பகவான் சொன்னதுக்கான ரீசன் இதுதான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 2.63. மாதாஜி. எஸ் மாதாஜி. क्रोधात् भवति सम्मोहः सम्मोह स्मृति विभ्रमः स्मृतिभ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் வாழ்க்கையில் விழுகிறான். ஃபர்ஸ்ட் சொன்னதுதான் பர்த் அண்ட் டெத், அந்த சைக்கிள்குள்ள நம்ம எப்படி மாட்டிக்கிறோங்கிறதுக்கான ஒரு ஸ்லோகாஸ் தான் இது. பகவான் நமக்கு விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பற்றுதல் இருந்ததுன்னா நமக்கு என்ன ஆயிடுது, அதிகமான ஆசை வந்துருது, அந்த காமம் பேராசை வந்துருது. பேராசை அதிகமாக நமக்கு கோபம்ங்கிறது வருது. கோபம் அதிகமாக அதுல இருந்து பூரண மயக்கம்னா நம்ம என்ன செய்யறோம், டைல்யூஷன் சொல்லுவாங்க. டெல்யூஷன்ங்கிறது என்ன அப்படின்னா நம்ம என்ன செய்யறோங்கிற அந்த நிதானத்தையே நம்ம கம்ப்ளீட்டா இழந்துருவோம். நினைவு அற்ற நிலைன்னு அர்த்தம் மயக்கம். சோ அந்த மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றது. ஓகேவா? சோ நம்ம என்ன ஆயிடுறோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா மென்டலா நம்ம என்ன பண்ணிடுறோம், பாதிக்கப்பட்டுறோம். அந்த விஷயத்துல பூரணமா அதுல நிலை குலைஞ்சு போயிடுறோம். ஓகேவா? அதுக்குள்ளேயே கம்ப்ளீட்டா என்கிராஸ் ஆகி போயிடுறோம். நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, நம்மளோட கடமைகள் நமக்குன்னு காத்துக்கிட்டு இருக்கிறது என்னங்கிறத விட்டுட்டு இந்த புலனுணர்ச்சி பொருட்கள் மேல ஏற்பட்ட அதீத ஆசையினால நம்ம இந்த மாதிரி ஒரு நினைவு நிலை இழப்புக்கு ஆளாயிடுறோம். இந்த நினைவு குழம்புவதால அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இல்லை, அறிவு இல்லாதனால என்ன ஆகுது, செயல் என்னங்கிறத நம்ம மறந்துடுறோம். அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். அப்ப சுத்தமா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே விட்டுட்டோம்னாலே என்ன அர்த்தம், பாவச் செயல்களை செய்யறோம்னு அர்த்தம். ஏன்னா பகவான் என்ன சொல்லிட்டாங்க, பாவச் செயல இருந்து எப்ப விடுபடுவோம்னா டிவோஷனல் சர்வீஸ் செய்யறது மூலமா தான் பாவச் செயல இருந்து நீ விடுபடுவ.
பட் நம்ம என்ன செஞ்சிடறோம், இப்ப செயல்களை செய்யறதே கம்ப்ளீட்டா மறந்துடுறோம், அறிவே இழந்துடுறோம் அப்படின்னா நம்ம என்ன ஆயிடுறோம், மறுபடியும் இதே பூமியில வந்து பிறக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். ஸோ ஜட வாழ்க்கையிலேயே மறுபடியும் அவங்க வந்து விழுந்துடுறாங்க. திருப்பி டெத் இங்கே, எகெயின் பர்த் இங்கே, எகெயின் டெத் இங்கே. ஸோ இந்த ஒரு சைக்கிள் எப்ப மாறும் அப்படின்னா நம்ம எப்ப அந்த ஆசையை விடுறோமோ அப்பதான். ஹரே கிருஷ்ணா. இதுதான் பாருங்க இணைப்பு. நமக்கு வந்து புலன்களின் பொருட்கள் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இமேஜ்ல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். புலன்களின் பொருட்கள், அதாவது நம்மளோட சென்ஸை கிராட்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள் மேல நம்ம அதிகமா நம்ம பற்றுதல் வச்சோம். நம்மளோட பாடியை வந்து நம்ம என்ன பண்ணிடணும், மைண்ட் அண்ட் சென்சஸ், பாடி மட்டும் கிடையாது, மைண்ட் அண்ட் சென்சஸ், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்னா இணைச்சிட்டோம் அப்படின்னாலே என்ன ஆயிடுது, காமம் அதிகமா வருது, அதாவது பேராசை. ஓகேவா? அது என்ன ஆகுது, கோபத்தை தூண்டி விடுது. கிடைக்கல அப்படின்னா கோபம் வரும். கோபம் அதிகமா வர வர மயக்கம். ஓகேவா? மயக்கம்ங்கிறது என்ன அப்படின்னா நினைவு குழம்பிய நிலை. நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற நம்மளோட மைண்ட் என்ன ஆயிடுது, டைல்யூட் ஆகி போறதுனால நம்ம செய்யக்கூடிய செயல்களை மறந்துடுறோம். அந்த செயல்களை செய்யாம இருக்கிறதுனால நம்ம பாவச்செயல் செய்யறதா அர்த்தம். அது அறிவிழக்கும் நிலையை கொண்டு வந்துருது. பாவச்செயல் செஞ்சோம்னா அதுக்கு ரிசல்ட் என்ன, வீழ்ச்சி தானே. இங்கே தானே திரும்பி வரப்போறோம். புண்ணிய பண்கள் பண்ணோம்னாதான் நம்ம வந்து பகவான் கிட்ட அடைய முடியும். பாவ செயல்கள் பண்றது மூலமா எகைன் நம்ம என்ன செய்வோம், ஆஃப்டர் டெத் we have to come here again. இங்கேதான் வந்து நம்ம மறுபடியும் பிறக்கெடுக்கணும். பிறப்பெடுக்கிறதும் எப்படி பிறப்பெடுப்போம், நம்மளோட இந்த ஜென்மாவோட கர்மாவை பொறுத்துதான். ஓகேவா? கீழ் உலகங்கள்ல கூட போய் பிறப்பெடுக்கலாம், நாயா பிறப்பெடுக்கலாம், நாயை சாப்பிடுறவங்கள பிறப்பெடுக்கலாம் பகவான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நம்மளோட செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து நம்ம அடுத்து எடுக்கக்கூடிய ஜென்மா எப்படி இருக்குங்கிறத பகவான் விளக்கி இருக்கிறாங்க. பின்வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம பார்ப்போம். சோ வீழ்ச்சி, இதுதான் ரிசல்ட். எப்ப புலன்களின் பொருட்கள் மேல நம்ம அதிகமா ஆசை வச்சோம் அப்படின்னா வீழ்ச்சிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய அவுட்கம். ஓகேவா? இது எல்லாத்தையும் டோட்டல் சம்மரி பார்ப்போம். இதுல அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணாவின் தீர்வுகள். இரக்கம்னு அவங்க சொன்னாங்க, அதனாலதான் நான் போர் புரிய மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு பகவான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் அப்படிங்கிறது உடல் அல்ல, நீ கொலை பண்ணக்கூடியது பீஷ்மரையோ துரோணரையோ இல்ல, அவங்களோட உடலை தான். உடலை கொலை பண்றது மூலமா அவங்களோட ஆத்மாவுக்கு விடுதலை கொடுக்க போற. அவங்க என்ன செய்ய போறாங்க, போய் இன்னும் உயர் கிரகத்துக்கு போவாங்க, அல்லது வேற ஒரு உடலை எடுத்து அவங்க ஒரு நல்ல ஒரு இடத்துல அவங்க பிறக்க போறாங்க. ஏன்னா அவங்க நல்ல பலன்கள் செஞ்சிருக்கிறாங்க, நல்ல நல்ல புண்ணிய கர்மாக்கள் இந்த காலத்துல செஞ்சதுனால அவங்களுக்கு நீ விடுதலை தான் கொடுக்க போற, அவங்களோட ஆத்மாவுக்கு நீ விடுதலை தான் கொடுக்க போற, அவங்களோட உடலை தான் நீ துண்டிக்க போறங்கிறத பகவான் சொன்னாங்க. அடுத்தது இன்பமின்மை. ஓகேவா? இதனால எனக்கு வந்து துன்பம் தானே, எனக்கு சந்தோஷம் கிடைக்க போறது இல்லையே அப்படின்னு அர்ஜுனன் சொன்னதுக்கு பகவான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இல்ல, இன்பம் உண்டு. ஒண்ணு சொர்க்கலாக வாசியா ஆகலாம், அல்லது ராஜ்யத்தை கைப்பற்றி இந்த உலகத்துக்கே நீ ராஜாவா நீ ஆட்சி பண்ணலாம் அப்படின்னு பதில் கொடுத்தாங்க. அடுத்தது பாவ செயல்னு சொன்னாங்க. கொலை பண்றது அப்படிங்கிறது பாவம். ஆனா பகவான் என்ன சொல்லிட்டாங்க, நீ கொலை பண்றதுங்கிறது பாவம் கிடையாது, உன்னுடைய செயல், உன்னுடைய கர்மாவை தான் நீ செய்யற. கர்மாவை டிவோஷனலா நீ செய்யற, வித் கிருஷ்ணா கான்சியஸோட நீ செஞ்ச அப்படின்னா அது பேரு பக்தி செயல்பாடு. ஓகேவா? அது என்ன கிடையாது, பாவம் கிடையாது, அது பிரிஸ்கிரைப்டு டியூட்டி, அதை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. அடுத்தது குடும்ப பாரம்பரியம், அது பாழாய் போயிடும். குடும்ப பாரம்பரியங்கிறது ரொம்ப சீர்குலைஞ்சு போயிடும்னு அர்ஜுனன் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு பகவான் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, வர்ணசங்கரத்தை நீ தான் தடுக்க போற. ஏன்னா நீ போர் புரியாம நீ போயிட்ட, இரக்கன்காரமா நீ போயிட்ட அப்படின்னா உன்னை என்னால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, போருக்கு பயந்துட்டு கோழையாகி அவங்க ஓடி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உன்னையும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உன்னுடைய பேருக்கும் அவப்பெயர் கிடைக்கும். அவங்க ராஜாவாய் வந்தாங்கன்னாலும் அவங்கதான் என்ன செய்வாங்க, ஒரு குடும்பத்தோட வர்ணசங்கரத்தையும் அவங்கதான் வீழ்ச்சி அடை செய்வாங்க. சோ அந்த மாதிரி ஒரு செயல் நடைபெறாம இருக்கணும் அப்படின்னா நீ கண்டிப்பா போர் புரியணும். கௌரவர்களை எதிர்த்து நீ சண்டை போட்டு அவங்கள ஜெயிச்சு நீ இங்க ராஜ்யத்தை ஆண்டினாதான் இந்த வர்ணசங்கரத்தை தடுக்க முடியும் அப்படின்னு பகவான் பதில் சொல்றாங்க. லாஸ்ட் விஷயம் இருமனம். அவங்க வந்து டிப்ளமேட்டிக்கா அவங்களோட மைண்ட் வந்து செய்யலாமா கூடாதான்னு இருந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது பகவான் நீ உறுதியோட டிட்டர்மைண்டா அந்த வேலையை நீ செய்யணும். டிட்டர்மைண்ட் அப்படிங்கிறதுக்காக தான் யாரை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டாங்க, ஸ்திதாதிர் முனி. ஸ்திதாதிர் முனிங்கிறவங்க நிதான புத்தியோட இருப்பாங்க. அவங்களுக்கு எதை பத்தின லேமெண்டேஷன் இருக்காது, எதை பத்தின கவலைகளும் இருக்காது, எதை பத்தின மயக்கமும் இருக்காது, எந்த ஒரு விஷயங்களும் அவங்கள பாதிக்காது. ஓகேவா? எப்போதும் ஒரே மாதிரியான அப்ரோச்சோட தான் அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. லைக் ஆமை. ஓகேவா? ஆமை எப்படி தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் சுருக்கிக்கிட்டு தன்னோட ஓட்டுக்குள்ள அது இருக்குதோ, அதே மாதிரி நிதான புத்தியுடையவர்கள் ஸ்திரத்தன்மையா எப்போதும் மனப்பக்குவத்தோட நடந்துப்பாங்க, உறுதியோட செயலாற்றுவாங்க. அவங்களோட செயல்கள் எப்பவுமே எப்படி இருக்கும்னா பகவானுக்கு ரிலேட்டடா தான் இருக்கும். சோ உறுதியோட டிட்டர்மைண்டா பகவானுக்கு சேவை செய். அந்த நீ கடமையை நீ உன்னுடைய கடமையை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த அப்படின்னாலே என்ன ஆகும், ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட் இந்த போருக்கு முடிவுல உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் என்ன செய்யறாங்க, கம்ப்ளீட்டா குழம்பி இருக்கிற அர்ஜுனனோட மனசை தெளிவுபடுத்தி உறுதியோட எழுந்து நீ போரிட்டு இந்த போர்ல நீ
ஜெயிக்க போறது நம்ம சைடு தான் அப்படிங்கறத இந்த இடத்துல அவங்க வந்து உறுதியா வெளிப்படுத்துறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், கிளாஸ் புரிஞ்சுதா? ஈஸியா இருந்ததா?